மாதாஜி நான் பேசுறது கேக்குதா? எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஸோ நாம முதல்ல ஸ்லோகம் அதாவது இன்வொகேஷன் ப்ரேயர்ஸ் பண்ணி நம்ம வந்து இந்த செஷனை ஸ்டார்ட் பண்ணலாம். ரேணுகா மாதாஜி இப்ப கேட்கறதா நான் பேசுறது? மியூட்ல இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, சாரி. இப்ப கேட்கறதா நான் பேசுறது? ஆர் யூ ஏபிள் டு ஹியர் மீ? எல்லாருக்கும் Yes, madam. Yes, okay, okay, thank you. எல்லாரையுமே இஸ்கான் மங்களூரு சார்பாக இந்த பக்த கோடிகள் எல்லாரையுமே நான் வந்து வரவேற்கின்றேன். இஸ்கான் மங்களூரு என்என்டி பிரபுஜி சார்பாகவும் ஸ்ரீ ராதா கோவிந்தா அந்த அந்த டீட்டெயில்ஸ்க்கு நம்மளுடைய பணிவான வணக்கங்கள் எல்லாம் தெரிவிச்சுட்டு நாம் இந்த செஷனுக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி ப்ரேயர்ஸ் செய்யணும். ஸோ லெட் அஸ் ஸ்டார்ட் வித் த ப்ரேயர்ஸ். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा माह्यं तदा स्वापदण्डिकं. हे कृष्णा करुण सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्त राधा कान्त नमस्तुते. तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपसिन्धुभ्यैव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौरभक्तवृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. எல்லாருக்கும் வந்தனங்கள், வணக்கங்கள். ஸோ இந்த 18 நாட்கள் பிரயாணத்தை நாம வந்து இன்னைக்குல இருந்து எடுத்துக்க போறோம். நாளைக்கு சாப்டர் 1 ஸ்டார்ட் பண்றோம். இன்னைக்கு நாம என்னென்ன செய்யணும், இதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கொள்ளணும். ஸோ இந்த கோர்ஸை நல்லா வெற்றிகரமா முடிக்கணுன்றதுக்காக இந்த டே 0 ப்ரோக்ராம் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலி சண்டே ஈவினிங் தான் வைப்பாங்க, ஒரு நாள் முன்னாடி. காமன் டு ஆல் லாங்குவேஜஸ் போது அங்கே ஜென்ரலா இங்கிலீஷ்ல மட்டும்தான் நம்ம வந்து கம்யூனிகேஷன் இருக்கும். ஆனா ஸ்பெசிஃபிக்கா இப்போ என்னன்னாக்கா ரிலீஜ் அதாவது பாத்தீங்கன்னாக்கா லாங்குவேஜ் வைஸ் வந்து பிரிச்சுட்டாங்க. அதனால இன்னைக்கே வந்து பாத்தீங்கன்னாக்கா நீங்க டைரக்டா இந்த ப்ரோக்ராம் பத்தி தமிழ்லே கேட்டுண்டு அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு என்ன டவுட்ஸ் இருந்தாலும் நீங்க கேட்கலாம். ஸோ இந்த டவுட்ஸ் எல்லாம் நீங்க இப்ப கிளியர் பண்ணிக்கினால தான் நாளையிலேருந்து உங்களுடைய குவிஸ் இதெல்லாமே நீங்க நல்லா கரெக்டா பண்ண ஆரம்பிப்பீங்க. ஸோ அதுக்காக தான் இந்த டே 0 ப்ரோக்ராமு. ஸோ இப்போ நான் வந்து ஸ்க்ரீன் ஷேரிங் ஸ்டார்ட் பண்றேன். நான் ஷேர் பண்றேன். நான் 12 ஸ்டெப்ஸ் ஆஃப் ஓரியன்டேஷன் டே அப்படின்னு சொல்லுவாங்க இன்னைக்கு. ஸோ நாம் இன்னைக்கு இந்த ஓரியன்டேஷன் தான் பார்க்க போறோம். ஸோ இன்ட்ரடக்ஷன் டு த கோர்ஸ் அப்படிங்கிறத என்னென்ன இருக்கு இந்த கோர்ஸ்ல 12 ஸ்டெப்ஸ். ஃபர்ஸ்ட் வந்து இந்த கோர்ஸ் என்ன, பகவத்கீதை பார்த்தீங்கன்னாக்கா 18 அத்தியாயங்களை கொண்டது. இந்த 18 அத்தியாயங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாம 18 நாட்கள் வந்து இந்த செஷனை வந்து அட்டன் பண்ண போறோம். டெய்லி ஒரு சாப்டர் விதமாக பார்த்தீங்கன்னாக்கா 18 நாட்களும் நாம வந்து இந்த செஷனை கண்டக்ட் பண்றோம். எந்த சண்டே கூட லீவ் கிடையாது. ஸோ இட் இஸ் கண்டினியூஸ்லி 18 days, எங்கேயுமே ஸ்டாப் கிடையாது. 18 days ப்ரோக்ராம் ரன் ஆயிட்டு இருக்கும். ஸோ நீங்க எல்லாரும் கூட ஸ்ரத்தையோடையும் பக்தியோடையும் இந்த பகவத்கீதையை கேட்டீர்கள் என்றால் அதற்கான பலன்கள் என்ன என்பதையும் நாம் வாட் இஸ் த யூஸ் ஆஃப் ஹியரிங் பகவத்கீதா, வாட் இஸ் த யூஸ் ஆஃப் வாட் ஆர் த பெனிஃபிட்ஸ் we will be achieving, நமக்கெல்லாம் என்ன நன்மைகள் பயக்கும் இந்த பகவத்கீதையை கேட்பதால் நாம் என்ன பயனை பெறுவோம் என்பதை எல்லாமே நாம பார்க்க போகின்றோம். டெக்ஸ்ட் புக் ஆஃப் த கோர்ஸ் ஃபார் சீரியஸ் ஸ்டடி, அதாவது பார்த்தீங்கன்னாக்கா இந்த புத்தகம் வந்து பகவத்கீதை உண்மை உருவில் அப்படின்னு தமிழ்ல கிடைக்கிறது. ஸோ நீங்க இந்த வாட்ஸ்அப் குரூப்ல டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதுல வந்து எல்லா ஆன்லைன் பர்ச்சேஸ்க்கு இருக்கக்கூடிய லிங்க்ஸ் எல்லாம் போட்டிருக்கோம். நீங்க யார்கிட்டயுமே வந்து காசு கொடுத்தெல்லாம் நீங்க வந்து வாங்க வேண்டாம். டைரக்டா நீங்க ஆன்லைன்லயே இப்போ பே பண்ணி உங்களுக்கு உங்க வீட்டுக்கு வந்து அதாவது கொரியர் மூலியமா அனுப்பிடுவாங்க. ஸோ இந்த பகவத்கீதை
உண்மை உருவில் அப்படிங்கிற இந்த புக் வந்து தமிழ்ல வேணுன்றவங்க தமிழ்ல வாங்கிக்கோங்க, இல்ல வேற பாஷை கம்ஃபர்டபுளா இருக்கிறவங்களும் வாங்கிக்கலாம், இங்கிலீஷ் கம்ஃபர்டபுளா இருக்கிறவங்க வந்து இங்கிலீஷும் வாங்கிக்கலாம். ஸோ தமிழே வேணுன்றவங்க வந்து தமிழ் புக் இந்த புக் வாங்கிக்கலாம். ஸோ இந்த புக்கு நீங்க வந்து இந்த 18 நாட்கள்ல என்ன பண்ண போறீங்கன்னாக்கா 18 அத்தியாயங்களுடைய, அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த சம்மரிஸ் தான் நம்ம பாக்குறது. அந்த ஃப்ளோ, ஒரு ஃபர்ஸ்ட் அத்தியாயம் எடுத்துட்டோம்னாக்கா என்ன இருக்கு, செகண்ட் அத்தியாயம் என்ன அப்படிங்கிற 18 அத்தியாயங்கள். ஃபர்ஸ்ட் அத்தியாயம் பாத்தீங்கன்னாக்கா அர்ஜுன விஷாத யோகம், அதாவது பாத்தீங்கன்னா அவனுடைய கவலைக்கான ஒரு இது, அது என்ன, எதனால அவன் கவலை உருகின்றான் அப்படிங்கிறதுக்கு எல்லா ரீசன்ஸ் எல்லாமே நம்ம வந்து ஃபர்ஸ்ட் அத்தியாயத்துல பார்ப்போம். ரெண்டாவது கீதை சாராம்சம் சாங்கிய யோகம் அது. ஸோ அதுல பாத்தீங்கன்னாக்கா அதனோட ஃபர்ஸ்ட் சாப்டருடைய கண்டினியூவேஷன். அர்ஜுனர் வந்து பகவான் கிட்ட என்னென்ன கேள்விகள் கேட்பாரோ அதற்கான விடைகள் எல்லாமே ஞான யோகம், பக்தி யோகம் என்பது புத்தி யோகமாக, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா கர்ம யோகம். இது மூன்றினுடைய அடிப்படையை வச்சு பகவான் ரொம்ப அற்புதமாக விளக்குகிறார். செகண்ட் சாப்டர் இஸ் த சம்மரி ஆஃப் கீதா. ஸோ அதாவது சாங்கிய யோகம் என்பது என்னன்னாக்கா இந்த உடல் ஆத்மாவு இருக்கக்கூடிய அந்த சம்பந்தத்தை பற்றி பேசுவதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா சாங்கிய யோகம் என்று அழைக்க. நாம வந்து உடல் கிடையாது, ஆன்ம ரூபம், நித்தியமானவர்கள் அப்படின்னு படிக்கக்கூடியது இரண்டாவது அத்தியாயம். மூன்றாவது அத்தியாயம் பாத்தீங்கன்னாக்கா கர்ம யோகம். கர்ம யோகம் என்றால் கர்மம் என்பது வெரி நைஸ் வேர்ட், அதாவது நாம் என்ன செயல் செய்கின்றோமோ அதுதான் கர்மம். கர்மம் என்றால் பேட் வேர்டே கிடையாது. அவனுடைய கர்மா அப்படின்னு அவனுடைய கர்மம் பாரு அப்படின்னு சொல்லுவான் இல்லையா, அந்த மாதிரி அது மாதிரி வந்து டெஃபினிஷன் கிடையாது. நல்ல கர்மமும் உண்டு, தீய கர்மமும் உண்டு. அப்படி இருக்குமே ஒழிய கர்மம் இஸ் ஆக்ஷன். நீங்க எல்லாம் இப்ப வந்து கேட்டுட்டு இருக்கீங்க, திஸ் இஸ் ஆல்சோ ஒன் ஆக்ஷன் ஆக்சுவலி யூ ஆர் பர்ஃபார்மிங். நீங்க எல்லாரும் ஒரு செயலில் ஈடுபட்டு இருக்கிறீர்கள். கேட்கும் என்னும் அந்த செயலில் வந்து நீங்க எல்லாருமே ஈடுபட்டு இருக்கீங்க. நானும் பாத்தீங்கன்னாக்கா சொல்லுகின்ற அந்த செயல்ல நானும் ஈடுபட்டு இருக்கேன். சோ இந்த மாதிரி எந்த செயலா இருந்தாலுமே அதுக்கு கர்மம் என்று பெயர். சோ கர்ம யோகத்திலையும் பாத்தீங்கன்னாக்கா எத்தனை வகைகள் அப்படிங்கறது எல்லாத்தையும் நம்ம வந்து பார்ப்போம். அதுக்கப்புறம் ஃபோர்த் சாப்டர் பாத்தீங்கன்னாக்கா டிரான்சிடென்டல் நாலேஜ், அதாவது பாத்தீங்கன்னா பகவானை பற்றியான இந்த பகவத்கீதை எப்பொழுது தோன்றியது, எவ்வாறு அது வந்து துண்டிக்கப்பட்டது போல ஆனது, மீண்டும் வந்து பகவான் இந்த துவாபர யுகத்துல வந்த பிறகு பாத்தீங்கன்னாக்கா அர்ஜுனன் அவருடைய சந்தர்ப்பத்துல பாத்தீங்கன்னா அந்த போர் முனையில தான் பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து இந்த பகவத்கீதையை சொல்லும்படி ஆயிற்று. சோ அதனுடைய இதெல்லாமே வந்து பார்க்க போகின்றோம். அதுக்கப்புறம் வந்து ஃபிஃப்த் சாப்டர் பாத்தீங்கன்னாக்கா தேர்ட் சாப்டருடைய எக்ஸ்டென்ஷன். அது தேர்ட் சாப்டர்ல பாத்தீங்கன்னா 3 விதமான கர்ம யோகங்கள், அதாவது கர்மகாண்டா, சகாம கர்மயோகம், நிஷ்காம கர்மயோகம், இதெல்லாம் பார்ப்போம் நம்ம. ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா ஃபிஃப்த் சாப்டர்ல வந்து கர்ம யோகம் அல்லது அதாவது கர்ம சந்நியாசி யார் அதுல வந்து உசந்தவர்கள் என்று அந்த கம்பாரிசன், கிருஷ்ண உணர்வில் அதாவது பக்தி உணர்வில் செய்யக்கூடிய எல்லா செயல்களுமே பாத்தீங்கன்னாக்கா நம்மளே கர்ம பந்தனத்திலிருந்து விடுதலை அளிக்கின்றது என்பதை பற்றியெல்லாம் ரொம்ப அற்புதமா நம்ம வந்து பார்க்க போகின்றோம். அதாவது கிருஷ்ண உணர்வில் கர்மயோகம் என்பது வந்து பாத்தீங்கன்னாக்கா ஃபிஃப்த். நெக்ஸ்ட் ஆறாவது அத்தியாயம் வந்து அஷ்டாங்க யோக பயிற்சிகள். அஷ்டாங்க யோக பயிற்சிகள் அதுல பாத்தீங்கன்னாக்கா அந்த யமா, நியமா, அதுக்கப்புறம் வந்து ஆசனா, அதுக்கப்புறம் தாரணா, பிராணா, அதுக்கப்புறம் வந்து தியானா, அதுக்கப்புறம் சமாதி நிலை, இந்த 8மே வந்து இதை பத்தி நம்ம வந்து படிப்போம் அதுல. சோ அதுல தியானம் என்பது செய்யக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா அவர்கள் வந்து சன்னியாசிகளாக ஆகக்கூடிய அந்த தன்மையை பற்றி நம்ம வாசிப்போம். இது ஃபர்ஸ்ட் 6 சாப்டர்ஸ் வந்து கர்மயோகத்தின் மேலதான் நம்ம வந்து படிக்கிறது. நெக்ஸ்ட் 6 சாப்டர் பாத்தீங்கன்னாக்கா பக்தி யோகம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஞான விஞ்ஞான யோகம் 7வது அத்தியாயம். பகவானுக்கும் இந்த உயிர்வாழிக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தங்கள் என்ன, இந்த பிரகிருதி என்பது இந்த உடலை வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு களமாக நம்ம வந்து பாவிக்கின்றோம். இதுல ஆன்மா குடிக்கொண்டிருக்கின்றது, இந்த ஆன்மாவில் இருக்கக்கூடிய உயிரும் பகவானுடைய சொரூபம், இதை பற்றி எல்லாம் வந்து 7வது அத்தியாயத்துல பார்ப்போம். அப்புறம் 8வது அத்தியாயம் பரமத்தலம். ஸோ நாமெல்லாம் இருக்கிறது எல்லாமே டெம்பரரி பிளேஸ், பகவான் இருக்கக்கூடிய வைகுண்டம் தான் நித்தியமான தலம். ஒவ்வொரு உயிர்வாழியும் அங்கே செல்வதுதான் அவனுடைய இலக்கு. ஆனா அது செல்வதற்கான மார்க்கம் என்ன என்பதை வந்து நாம் தெரிந்து கொள்வதே வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவத்கீதை 5 விஷயங்களை பேசுகின்றது. என்ன பேசுறது, அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம இந்த பிரகிருதி அது வந்து நித்தியமானது, ஜீவாத்மா அவனும் நித்தியமானவன், பரமாத்மா ஹீ இஸ் ஆல்சோ நித்தியமானவர், அதாவது கடவுளுடைய உயர்ந்த ஆளுமை, காலம் நித்தியமானது, கர்மம் மட்டும்தான் எப்பவுமே நம்ம மேல டிபெண்டன்சி ஆகிறது, இது எப்பவுமே டைனமிக், இது 4மே வந்து நித்தியமானவை, இது டெம்பரரி.
நாம எந்த வித இதுல வந்து கர்மம் செய்ய போறோம்ன்றது நமக்கு தெரியாது. நல்ல கர்மம் செய்ய போறோமா இல்ல தெரியாம நம்ம வந்து தவறு இழைத்து அது தீய கர்மம் ஆகுமா அப்படின்லாம் கூட நமக்கு தெரியாது. எப்பவுமே டைனமிக், இது மாற்றத்திற்கு உட்பட்டது எது கர்மம் என்பது. ஆனா மீதி இருக்கக்கூடிய 4ம் எப்பொழுதுமே நித்தியமானது அப்படிங்கறது வந்து நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இந்த வாட் இஸ் த ரிலேஷன்ஷிப் பிட்வீன் ஆல் தீஸ் 5 என்டிட்டிஸ் தான் நம்ம இந்த பகவத்கீதையிலே நம்ம படிக்க போறது. ஸோ 8வது அத்தியாயம் பார்த்தீங்கன்னாக்கா பரமத்தலம். ஸோ அந்த பரமத்தலம் ஆன்மீக உலகங்கள் எது, பௌதிக உலகம் எது அப்படிங்கிற எல்லாத்தையுமே டீட்டெயிலா ஒவ்வொரு அண்டம் எவ்வாறு படைக்கப்படுகின்றன, அந்த ஒவ்வொரு அண்டத்துக்குள்ள வந்து யார் யார் இருக்கா, எத்தனை லோகங்கள் இருக்கு, இது எல்லாத்தையுமே வந்து டீட்டெயிலா படிப்போம் நம்ம 8வது அத்தியாயத்துல. 9வது அத்தியாயம் பார்த்தீங்கன்னாக்கா த கிங் ஆஃப் நாலேஜ், அக்ஷர பிரம்ம யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல வந்து பார்த்தீங்கன்னாக்கா 9வது அக்ஷர பிரம்ம யோகம், அதாவது ஞானங்களில் பார்த்தீங்கன்னாக்கா உயர்வு எது, பக்தி. அதை பற்றி நாம தெரிந்து கொள்வது 9வது அத்தியாயம். 10வது அத்தியாயம் விபூதி யோகம், அதாவது பகவானுடைய வைபவங்களை பற்றி கூறுவது. 11வது அத்தியாயம் வந்து பாத்தீங்கன்னா விஸ்வரூப தரிசனம். 10வது அத்தியாயத்துல என்னென்ன ரூபத்துல இருக்கேன்னு பகவானுடைய வைபவங்களை கூறும்பொழுது அதையெல்லாம் தனக்கு காட்டி அருளுமாறு அர்ஜுனன் கேட்பாரு. சோ பகவானும் தன்னுடைய விராட் ஸ்வரூபத்தை, ஏன்னா 2 விதமான ஸ்வரூபங்கள், ஒண்ணு வந்து விலாச விரிவாக்கம் பாத்தீங்கன்னாக்கா ஆன்மீக உலகத்துல இருக்கும், அதே பௌதீக உலகத்துல பாத்தீங்கன்னா அவருடைய அதாவது அந்த இயற்கைக்கு தக்கவாறு இருக்கக்கூடிய விராட் ரூபத்தை பற்றி நம்ம படிக்க போறோம். ஸோ அதான் ஃபியூச்சர்ல என்ன நடக்கும் அது எல்லாத்தையுமே கூட அர்ஜுனர் காண்பார். ஸோ இது 11வது அத்தியாயம். 12வது அத்தியாயம் பார்த்தீங்கன்னாக்கா பக்தி யோகம், அதுதான் லாஸ்ட். ஸோ பக்தி எந்தெந்த விதத்துல நம்ம செலுத்த போறோம்ன்றத வந்து பார்க்கறது. அப்புறம் 13வது அத்தியாயத்திலிருந்து 18வது அத்தியாயம் பார்த்தீங்கன்னாக்கா 6 அத்தியாயங்கள் ஞானம். ஒருவர் பக்தியில நிலைத்திருக்கும் பொழுது அவருக்கு ஞானமும் பார்த்தீங்கன்னாக்கா விருதி அடைஞ்சுட்டே இருக்கும். ஸோ அதுல 13th சாப்டர் பார்த்தீங்கன்னாக்கா கஷேத்திரஜ்ஞ விபாக யோகம். தட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட் சாப்டர் ஆக்சுவலி, அண்ட் இட் இஸ் த டஃபஸ்ட் சாப்டர் இன் பகவத்கீதா. அதாவது அதை நம்ம அந்த சாப்டரை நம்ம நன்னா புரிஞ்சிட்டோம்னாக்கா இந்த வாழ்க்கையில நாம யாரு, நாம எப்படி இருக்கணும், எப்படி நாம வந்து மேன்மேலும் முன்னேறி செல்லணும், எந்த பாதையை ஏற்றுக்கொள்ளணும், இப்படி எல்லாவற்றையுமே விளக்கக்கூடிய அந்த சாப்டர் வந்து பாத்தீங்கன்னா வெரி நைஸ் சாப்டர். ஆனா அதை புரிந்து கொள்ளணும். சோ கஷேத்திரஜ்ஞ விபாக யோகம். கஷேத்திரம் என்றால் இந்த உடல், இந்த உடலுக்கு உரிமையாளன் பாத்தீங்கன்னாக்கா இந்த ஜீவாத்மா. ஆனால் பகவான் எல்லாருடைய ஹிருதயங்கள் இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா அவர் தான் வந்து சுப்ரீம் சோல் அப்படிங்கிற சூப்பர் சோல் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அதுக்கடுத்து 13வது அத்தியாயம் பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து அசுர குணங்கள் தெய்வீக குணங்களை பற்றி பேசக்கூடியது. அதுக்கடுத்து 15வது அத்தியாயம் பாத்தீங்கன்னாக்கா புருஷோத்தம யோகம், அதாவது ஆலமரத்தை வந்து மரங்களில் நான் ஆலமரம் 9th சாப்டர்ல சொல்ல ஆரம்பிப்பார் பகவான். சோ அந்த ஆலமரத்தோட இந்த உயிர் வாழியினுடைய வாழ்க்கை நிலை எவ்வாறு ஒப்பிடப்பட்டுள்ளது என்பதை பற்றி ரொம்ப தீர்க்கமா படிப்போம் நம்மள 15வது சாப்டர். 16வது சாப்டர் பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து குணத்திரய விபாக யோகம். சோ அதாவது குணங்கள், நம்ம எல்லாருமே 3 குணங்களுக்கு ஆட்பட்டவர்கள். சோ ஒருவர் இந்த குணத்துல பிறந்தால் அவர் எதற்காக இந்த குணத்துல பிறக்கும் பொழுது எதன் அடிப்படையில் அவர் இந்த குணம் வந்து அவருக்கு நிச்சயப்பட்டது அப்படிங்கிற எல்லாத்தையும் படிப்போம். நாம சத்வகுணம், ரஜோகுணம், தமோ குணம், அவர்கள் இறந்த பிறகு எங்கே செல்வார்கள், இதை பற்றி எல்லாம் படிக்கிறது வந்து குணத்திரய விபாக யோகம். 17வது அத்தியாயம் பாத்தீங்கன்னாக்கா விசுவாசத்தினுடைய பிரிவுகள், அதை பற்றி படிப்போம். ஒருவருடைய திட நம்பிக்கைகளை பற்றி படிப்போம். அவர் எவ்வாறு தீர்மானங்கள் மேற்கொள்வார்கள், இதை பற்றி எல்லாம் ஒருவர் இந்த குணத்துல இருக்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அவருடைய தானங்கள் எப்படி இருக்கும், இந்த இதெல்லாத்தையுமே படிக்கிறது. அவருடைய தவங்கள் எப்படி இருக்கும், அவர் செய்யக்கூடிய யக்னங்கள் எல்லாம் எப்படி இருக்கும், இதை பற்றி எல்லாமே நம்ம வந்து 17வது அத்தியாயத்துல பார்ப்போம். அடுத்து 18வது அத்தியாயம் பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து த லாஸ்ட் மோக்ஷ சந்நியாச யோகம். அதுல பாத்தீங்கன்னா மீண்டும் பாத்தீங்கன்னாக்கா அனைத்து 3 கர்மங்களையுமே பாத்தீங்கன்னா கன்க்ளூஷன் பண்ணியிருப்பாரு பகவான். அதுக்கப்புறம் ஒருத்தர் பகவத்கீதை கேட்பதால் அவர்களுக்கு என்ன நன்மை என்பதை பகவானே சொல்லியிருக்கிறது. அதுக்கப்புறம் வந்து சொல்றவங்களுக்கும் என்ன நன்மை இருக்கின்றது இல்லையும் பார்த்தீங்கன்னாக்கா அதையும் சொல்லியிருக்கார் பகவான். சோ இறுதியில இந்த 18 அத்தியாயங்கள்லயே பாத்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு இடத்துலயுமே அர்ஜுனன் எழுந்து போர் புரியுந்தா சொல்லிட்டே இருக்கார். அதனால கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே, இதுதான் நம்ம தெரிஞ்சுக்கணும். கடமையை நாம் செய்யும் பொழுது பலனை எதிர்பார்க்காமல் செய்தால் அது பக்தியாகவே மாறிவிடும். சோ நாம ஒருவர் பக்தியில வந்து நம்மளை திளைத்து கொண்டு விட்டால் கர்ம பந்தனத்திலிருந்து நாம விலகி விடுகிறோம். நம்ம கடமைகளை செய்வோம், ஆனா அதன் பலன்களை எதிர்பார்க்காமல் போகக்கூடிய அந்த மனப்பக்குவம் நமக்கு வரும். பேசிக்கலி நாம வந்து நம்ம வாழ்க்கையில நிறைய கஷ்டங்கள் தான் இருக்கு இல்லையா, யாருமே கஷ்டப்படாதவங்க இந்த உலோகத்துல கிடையவே கிடையாது.
எவ்ரி மொமெண்ட். பணக்காரனா இருந்தாலும் அவனுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி கஷ்டம் இருக்கும், ஏழையா இருந்தாலும் அவனுக்கு பணக்க பற்றாக்குறையால கஷ்டம் இருக்கும். ஏதோ ஒரு ரூபத்துல வந்து எவ்ரி ஒன் வில் பி சஃபரிங் இன் திஸ் வேர்ல்ட். யாருமே திருப்தியா இருக்காங்கன்றது கேரண்டியே கிடையாது. ஸோ ஏதோ ஒரு ப்ராப்ளம் தான் நாம் இருப்போம். ஆனா அந்த ப்ராப்ளத்தை எல்லாம் எப்படி எதிர்கொள்வது, எப்படி நாம் அதை ஃபேஸ் பண்ணி அதுல இருந்து வெளியே வர்றது அப்படிங்கிற ஒரு மன உறுதியை வந்து பகவத்கீதை படிக்கும் பொழுது நமக்கு வரும். பகவத்கீதை வந்து பாத்தீங்கன்னாக்கா ஸ்பிரிச்சுவல் டிக்ஷனரின்னு சொல்லுவாங்க. அது எந்த மதத்துக்குமே சேர்ந்தது கிடையாது. இந்த மதங்கள் எல்லாம் பிரிக்கப்பட்டது இப்பொழுதுதான். உண்மையிலே மதம் என்பது என்னவென்றால் தர்மம் என்றுதான் பெயர். சோ தர்மம் என்றால் என்னன்னாக்கா ஒருவர் தனக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகள் செய்வதுதான் தர்மம். சோ அப்படி இருக்கும் பட்சத்துல இந்து, முஸ்லிம், கிறிஸ்டியன் எதுவுமே கிடையாது. தட் இஸ் நத்திங். இங்க நம்ம படிக்க போறது இட் இஸ் ஒன்லி கிருஷ்ணடேரியன், அவ்வளவுதான். பகவான் என்ன சொல்றார் அதை நாம கேட்கணும். அவர் சொல்லக்கூடியது எல்லாமே நம்ம வாழ்க்கையினுடைய நற்பலனுக்கு தான் அப்படிங்கறத வந்து பாத்தீங்கன்னாக்கா நாம படிக்க போறோம். அற்புதமான புக்கு, பிரபுபாதர் ரொம்ப அழகா எழுதியிருக்கார். சோ அதனுடைய மொழிப்புரையெல்லாம் நீங்க படிச்சீங்கன்னா உள்ளது உள்ளபடி எழுதியிருக்கார். சம்டைம்ஸ் நமக்கு அது கரெக்டா இன்டர்பிரேஷன் வராது. ஸோ அதனாலதான் நீங்க வந்து கண்டிப்பா இந்த கோர்ஸ் முழுவதும் அட்டென்ட் பண்ணி அட்லீஸ்ட் நீங்க வந்து நெக்ஸ்ட் இதுல வந்து அதை புரிஞ்சுக்கின்றதுக்காக அட்வான்ஸ் லெவல் கோர்சஸ் கூட இருக்கு. ஸோ இந்த 18 நாட்கள் முடிஞ்ச பிறகு உங்களுக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து லிங்க் ஷேர் பண்ணுவோம். அப்ப நீங்க அதுல ரெஜிஸ்டர் பண்ணி டீடைல்டு பகவத்கீதாவை 18 வாரங்கள் படிப்பீங்க, வாரத்துக்கு 2 நாள். சரிங்களா? ஸோ இது வந்து செகண்ட் ஸ்டெப். வாட்ஸ்அப் கோட் ஆஃப் கான்டாக்ட் அப்படின்னாக்கா வாட்ஸ்அப் வந்து நாங்கள் டெய்லி 2 hours ஓப்பன் பண்ணி வைப்போம். உங்களுக்கு இந்த சப்ஜெக்ட் ரிலேட்டடா எந்த கொஸ்டினா இருந்தாலுமே நீங்க அங்க போட்டீங்கன்னா ஐ வில் ஆன்சர், ஆர் சம் அதர் அட்மின் ஆல்சோ இஃப் தே ஆர் ஆட் பண்ணியிருக்கிறவங்க அவங்களால முடிஞ்சாலும் அவங்களும் வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. ஸோ மெஜாரிட்டி ஐ வில் ஒன்லி ஆன்சர் ஃபார் ஆல் யுவர் பிலாசபிக்கல் டவுட்ஸ். எதுவா இருந்தாலும் சப்ஜெக்ட் மேட்டர். இதுல வந்து நம்ம புராணங்கள் இதிகாசங்களுக்கு எல்லாம் கேள்விகள் வேண்டாம். ஒன்லி வில் ஸ்டிக் டு த Bhagavad-Gita questions. That is always welcome. No forwards of audios, videos, other இதெல்லாமே. Even though it is ISKCON, other ISKCON தான் இருந்தா கூட நீங்க வந்து அந்த இன்ஃபர்மேஷன்ஸை வந்து வாட்ஸ்அப் குரூப்ல போஸ்ட் பண்ணக்கூடாது. ஏன்னா வாட் எவர் இன்ஃபர்மேஷன் நாங்க வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு நினைக்கும் பொழுது அது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா மறைந்து விடும். ஏன்னா எல்லாருமே எப்ப பாரு வாட்ஸ்அப் குரூப் உட்காந்து பார்த்துன்னு இருக்க மாட்டாங்க. அதனால எப்பயாவது ஒரு வாட்டி பார்க்கும் பொழுது லேட்டஸ்ட் நியூஸ் இருந்தால் தான் அவங்களுக்கு அது வந்து இது இம்பார்ட்டன்ட், இது படிச்சுக்கணும், இது தெரிஞ்சுக்கணும் அப்படின்றது வரும். வி வாண்ட் டு கம்யூனிகேட் சம்திங் மீன்ஸ் இட் வில் பி இன் தட் வாட்ஸ்அப் ஒன்லி. அதனால நீங்க யாருமே வந்து எதையுமே அதுல போடக்கூடாது. அப்புறம் இன்ட்ரடக்ஷன் டு அவர் டீச்சர்ஸ் அண்ட் அட்மின்ஸ். ஐ திங்க் கிருஷ்ணா பிரபு அந்த ஸ்லைடு இருந்தா அப்புறமா காட்டுமா, டெஸ்டிமோனி ஃப்ரம் ப்ரீவியஸ் ஸ்டூடெண்ட்ஸ் முன்னாடி அதை வந்து எக்ஸாம்பிளா வந்து NND பிரபுஜும் போட்டிருக்காரு. ஜூம் கிளாஸ் டெக்கோரம், அதுக்கப்புறம் ஆன்சர்ஸ் ஃபார் குவேரிஸ், ஸ்பேம் மெசேஜஸ் பார்த்தீங்கன்னா நிறைய உங்களுக்கு மெசேஜ் கூட வரும், ப்ளீஸ் டொனேட் ஃபார் திஸ் அப்படின்னு சொல்லிட்டு ISKCONல இருந்து. ஸோ அது மாதிரி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மெசேஜ் வந்து அந்த லிங்க்ல எல்லாம் நீங்க போயிட்டு டொனேட் பண்ணக்கூடாது. நம்மளது எல்லாமே ஆன்லைன் லிங்க். அந்த லிங்க் உங்க வாட்ஸ்அப் குரூப்ல டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லயே போட்டிருக்கோம். நீங்க அதுல மட்டும்தான் நீங்க போய் பண்ணணும். வேற யாராவது ஐ எம் கலெக்டிங் அப்படின்னு சொல்றதுக்கெல்லாம் நீங்க போகவே கூடாது. ஸ்பேம் பண்றது அதையும் தவிர்க்கணும். ஸோ டூர் ஆஃப் த வெப்சைட் இதெல்லாமே நான் இப்ப காட்டுறேன் நானு. ஸோ உங்களுக்கு என்னென்ன டவுட் இருக்கோ அதெல்லாம் பார்க்கலாம். அதுக்கப்புறம் சங்கல்பம் கடைசியில. ஸோ இவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஸ்ரீலா பக்தி வேதாந்த சுவாமி, ஏசி பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதர். இவர் வந்து பெங்கால் என்ற மாநிலத்துல வந்து ஒரு வைஷ்ணவ பிராமின் குடும்பத்துல வந்து பிறந்தவர். ஸோ அவர் வந்து அவருடைய குரு வந்து பாத்தீங்கன்னாக்கா சரஸ்வதி தாகூர். இந்த பிரம்ம கௌடிய வைஷ்ணவ சம்பிரதாயத்திலிருந்து வந்தவங்க ஆக்சுவலி. அதாவது பாத்தீங்கன்னாக்கா மத்வாச்சாரியார் நமக்கு தெரியும், ராமானுஜாச்சாரியார் பாத்தீங்கன்னா ஸ்ரீ வைஷ்ணவம். இவங்க வந்து மத்வாச்சாரியாரை வந்து ஃபாலோ பண்றவங்க ஆக்சுவலி. ISKCON ஃபாலோஸ் தட் திங். ஸோ அவரை பற்றி நாம சொல்லணும்னாக்கா இங்கே ஒரு பிக்சர் இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னாக்கா இது சான் பிரான்சிஸ்கோல வந்து அதாவது பாத்தீங்கன்னாக்கா ரத யாத்திரை நடத்தினார் ஆக்சுவலி. ஸோ அந்த ரத யாத்திரை நடத்தும் பொழுது இந்த பிக்சர் எது காட்டிருக்காங்கன்னா அதுக்கு கீழே இருக்கிற ஒரு பிக்சர் பாத்தீங்கன்னா சின்ன வயசுலயே அவருக்கு வந்து ரத யாத்திரை செய்யணும் அப்படிங்கிறது அவருக்கு ரொம்பவுமே விருப்பம். அதனால அவங்க அப்பா வீட்டுல இருந்தக்கூடிய அந்த பொருட்கள் எல்லாம் வச்சு ஒரு ரதம் தயாரித்து அதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த ரத உருவத்தை அப்ப செஞ்சார். அதே இது வந்து பாத்தீங்கன்னா 1971 or 72ல பாத்தீங்கன்னாக்கா இந்த ரத யாத்திரையே சான் பிரான்சிஸ்கோல பண்ணார். ஸோ இவர் தான் அவருடைய குரு பாத்தீங்கன்னாக்கா சரஸ்வதி தாகூர். அவரே குருவாக ஏற்று பாகவதம், பகவத்கீதா அது உட்பட 80 புத்தகங்களை அவர் எழுதினார். கடைசி அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவருடைய வாழ்க்கை கடைசி சமயத்துல 1965 he left India as per his அவருடைய குருனுடைய அட்வைஸ் பிரகாரமே பாத்தீங்கன்னாக்கா மேற்கத்திய நாடுகளில் சென்று கிருஷ்ண உணர்வை நீ பரப்பு அப்படிங்கறத வந்து அவருடைய வாக்கை ஏற்றுதான் பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து சென்றார்.
போகும்போது ஒரு 40 rupees மணி தான், அவ்வளவுதான். அப்பெல்லாம் கரன்சி எல்லாம் கிடையாது இல்லையா, அந்தந்த கண்ட்ரியினுடைய அந்த பணத்தோட தான் போயிட்டு இருந்தாங்க. ஒரு ஜலவாயு என்ற அந்த கப்பல்ல தான், சரக்கு கப்பல்ல தான் போனார் அவர் வந்து. பாகவதம் பகவத்கீதா ஒரு 2 செட் ட்ரெஸ் இதோட போய் தான் பாத்தீங்கன்னாக்கா அவர் ரோட்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பஜன்ஸ் இதெல்லாம் பண்ணும் பொழுது, இது ஜார்ஜ் ஹாரிசன் என்றவர், இவர் வந்து இஸ் a famous person who has done lot of donations to the ISKCON also actually. ஸோ இந்த மாதிரி கிரேட் டிவோட்டிஸ் எல்லாம் நம்ம 6th சாப்டர்ல பார்ப்போம். நம்ம அதாவது உலகத்துல இருக்கக்கூடிய பிரபலங்கள் எல்லாமே என்ன செய்தார்கள், என்ன செய்ததால் அவர்கள் எந்த நிலை அடைந்தார்கள் என்பது அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க. ஸோ பகவத்கீதை படிக்கிறதுனால நமக்கு என்ன நன்மை என்பதை பற்றி அவங்களுடைய அதுவும் சொல்லுவாங்க. மகாமந்திர ஜபத்தினால் அவர்கள் என்ன நிலை அடைந்தார்கள் என்பதையும் சொல்வார்கள். இது வந்து பிரஸ் ரிப்போர்ட் கான்ஃபரன்ஸ் வந்து அந்த மீட்டிங்ஸ், இது 80 புத்தகங்கள் அவர் எழுதியிருக்கார். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கோ பேக் டு காட் ஹெட் அப்படிங்கிற ஒரு ஜர்னல்ல கூட பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து நிறுவினார். இன்னும் கூட அந்த கோ பேக் டு காட் ஹெட் வந்து நடந்திருந்தா இருக்கு. இவங்க தான் நம்ம ISKCON மங்களூரு ஸ்ரீ ராதா கோவிந்தா டிடிஸ். அவங்களுக்கு நம்மளுடைய பணிவான வணக்கம் நமஸ்காரங்களை நாம செய்யலாம். ஸோ இது பல்வேறு இடங்கள்ல இருக்கக்கூடிய, அதாவது அதாவது பிரபுபாதா அவர்கள் வந்து நிறுவிய அந்த டெம்பிள்ஸ் எல்லாத்தையுமே, கோயில்கள் எல்லாத்தையுமே சொல்லியிருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னாக்கா பேலஸ் ஆஃப் கோல்டு பாத்தீங்கன்னாக்கா யூஎஸ்ஏல இருக்கு. அதுக்கப்புறம் இது வந்து பாத்தீங்கன்னா வேதாந்த மேனர் வாட்ஃபோர்ட் யூகேல இது. அதுக்கப்புறம் இது வந்து யுக்ரைன்ல பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஃபெஸ்டிவல் நடந்தப்போ எடுத்த போட்டோ இது. ஸோ இது வந்து இப்போ டர்பன் சவுத் ஆப்பிரிக்கால, அதாவது எந்த இடத்துல, ரஷ்யால கூட இருக்கு. நம்ம மேங்களூர் ISKCONல ஒரு ரஷ்யன் பர்சன் பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோ எலிவேட்டட் டிவோட்டி, 23-24 வயசு தான் இருக்கும், பட் சோ மச் எஸ். ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா தே ஹவ் டன் சோ மச் சர்வீஸ். ஸோ எல்லாமே பக்தியை மட்டும்தான் பரப்பணும் அப்படிங்கிற ஒரு குறிக்கோளர் செய்யப்பட்டது. அவருடைய பிரயாணமே 1965 1977 வரைக்கும் தான். அவருடைய 12 காலம் இதை வந்து பாத்தீங்கன்னாக்கா 25 கண்ட்ரீஸை வந்து நிறையவே சுத்திட்டார் அவர் வந்து. அங்கங்கே பாத்தீங்கன்னா 108 டெம்பிள்ஸ் பாத்தீங்கன்னாக்கா ஆலயங்களை நிறுவினார். ஸோ பிரபுபாதர். ஸோ அவருக்கு நம்மளுடைய பணிவான, அவருடைய கருணையும் நமக்கு தேவை. அவர் தான் இந்த பேஸை கொடுத்திருக்கிறது நமக்கு, கேட்பதற்கும் சொல்வதற்கும் அவருடைய கருணை கண்டிப்பாக நமக்கு தேவை. அதோட நம்மளுடைய NND பிரபுஜி பாத்தீங்கன்னாக்கா நாமனிஷ்ட தாஸ் இஸ் த டெம்பிள் பிரசிடென்ட். he has done his BTech in the IIT கான்பூர்ல. அதுக்கப்புறம் அவர் பாத்தீங்கன்னாக்கா அவர் சில காலம் வேலை செஞ்சு அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா he became a monk and then nearly 20 years he's been doing service for this ISKCONல பண்ணிட்டு இருக்காரு. he is leading this. இப்போ நாம கூட பாத்தீங்கன்னாக்கா டெம்பிள் கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டு இருக்கு ஆக்சுவலி. ஸோ அதெல்லாம் நிறுவறதுக்கு எப்படியும் 2-3 years ஆகும். அதுக்கப்புறம் there will be a staying பண்றதுக்கு எல்லாத்துக்கும் கூட அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு பிரபுஜி. ஸோ கவர்மெண்ட் has given a land some 1.5 acre ரீசென்ட்லி ஆகஸ்ட்ல தான் வந்து பூமி பூஜை போட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் பிளானிங் எல்லாம் போயிட்டு இருக்கு ஆக்சுவலி. ஸோ இங்க பாத்தீங்கன்னாக்கா எதற்காக பகவத்கீதா இஸ் அன் எபிக் ஸ்கிரிப்சர். அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒரு இதிகாசம், அதாவது பாத்தீங்கன்னா வேத இதிகாசங்கள். அது இட் ஆன்சர்ஸ் ஆல் அவர் ப்ராப்ளம்ஸ். நமக்கு எல்லா ப்ராப்ளமுக்கும் ஒரே சொல்யூஷன் பகவத்கீதை தான். நீங்க அதை ஃபாலோ பண்ணீங்கனாலே நம்ம கிட்ட இருக்கக்கூடிய டிசீஸ் எல்லாம் கூட போயிடும். டு பி ஃப்ராங்க் ஐ ஷுட் டெல், நான் இந்த சேவையில பாத்தீங்கன்னாக்கா போன ஜனவரியிலிருந்து பண்ணிட்டு இருக்கேன். ஐ யூஸ் டு ஹேவ் so much stress in my family. என்ன நானும் பேலன்ஸ் பண்ணாம தான் இருந்தேன். I should tell me about myself also. But now எந்த சுச்சுவேஷன் வந்தாலுமே நான் பேலன்ஸ் பண்ணிக்குவேன். அந்த அளவுக்கு நான் வந்து எலிவேட் ஆயிருக்கேன்னாக்கா பகவானுடைய அனுகிரகம் இருந்ததால் மட்டுமே என்னால வந்து இது செய்ய முடியாது. I used to have thyroid also, but now I have come out of that without medicine also, because stress only creates thyroid என்றது வந்து தெரிஞ்சு. இப்போ ஸ்ட்ரெஸ்ஸே கிடையாது. ஸ்ட்ரெஸ் இஸ் அ டேஞ்சரஸ் டிசீஸ் ஃபார் எனிவன். சின்ன சின்ன விஷயத்தை கூட நம்மளால தாங்கிக்க முடியாத அந்த இதுல இருக்கும்பொழுது இட் லீட்ஸ் டு சோ மெனி காம்ப்ளிகேஷன்ஸ் இன் த ஹெல்த். ஸோ அதுக்கு எல்லாத்துக்குமே ஒரே ஒரு அதாவது சொல்யூஷன் என்னன்னாக்கா பகவத்கீதை தான். இட் வாஸ் கன்சிடர்ட் as a spiritual dictionary by மகாத்மா காந்தி. மகாத்மா காந்தி என்ன சொல்லியிருக்காருனாக்கா இது வந்து ஒரு ஆன்மீக அகராதி அப்படின்னு சொல்லிட்டார். அண்ட் இட் இஸ் எ புக் ஆஃப் இன்ஸ்பிரேஷன் ஃபார் மெனி லீடர்ஸ் அக்ராஸ் த பிளானட். அதாவது இந்த லோகத்துல எத்தனையோ லீடர்ஸ் பாத்தீங்கன்னாக்கா பகவத்கீதை வந்து பாத்தீங்கன்னாக்கா இட் இஸ் எ இன்ஸ்பிரேஷன். அதை படிப்பதால் அவர்கள் வாழ்க்கையில பாத்தீங்கன்னாக்கா அவர் ஊக்குவிக்கப்பட்டு அவர்கள் செயல்படக்கூடிய திறன்ல பாத்தீங்கன்னா முன்னேற்றம் அடைந்திருக்கிறார்கள். சோ இங்க மகாத்மா காந்தி என்ன சொல்றார், those who meditate on Gita will derive fresh joy and new meanings from every day. அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு நாளும் நம்ம இந்த பகவத்கீதை வந்து பாத்தீங்கன்னாக்கா நல்ல ஸ்க்ரூட்டினிட்டியோட நம்ம படிக்கணும்னாக்கா கண்டிப்பா 1 வருடம் ஆகும். நாம இங்க படிக்க போறது 18 நாட்கள் பாத்தீங்கன்னாக்கா
நம்ம வந்து சாராம்சத்தை மட்டும் அந்த ஃப்ளோ மட்டும்தான் ஒரு சாப்டர்ல படிப்போம். டீடைல் கிளாஸ் வரும்போது எல்லாத்தையுமே படிப்போம். பட் இந்த 18 நாட்கள் ப்ரோக்ராம் வந்து ஷார்ட்டா தான் இருக்கும். ஆனா இதை நீங்க எப்படி ஒரு 7-8 வாட்டி வாசிச்சாதான் பிரபுபாதர் வந்து எவ்வளவு உணர்ந்து நமக்கு சொல்லியிருக்கார் அப்படிங்கறது வந்து நம்மளால புரிந்து கொள்ள முடியும். இவர் பாத்தீங்கன்னா என்ன சொல்லார், இஸ் ஆல்சோ ஏ வேர்ல்ட் ஃபேமஸ் பர்சன். when I read பகவத்கீதா and reflect above how God has created the universe. நம்மளால வந்து எதையுமே படைக்க முடியாது. இருக்கிறத வச்சு நம்ம வேறு ரூபத்தை மாற்றி தான் நம்ம கொடுக்க முடியும். we can manufacture, we cannot create. இங்க எந்த கிரியேஷனுமே மனிதனால் வருவதே கிடையாது. அனைத்தும் பகவானால் கொடுக்கப்பட்டதுதான். ஒரு வீடு கட்டுறோம்னாக்கா கல்லு மண்ணு இதெல்லாமே இயற்கையில இருக்கக்கூடியதுதான். அதை வச்சுதான் நம்ம வந்து வேற ரூபத்துல மாற்றம். இப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா ஐரன் வந்து பாத்தீங்கன்னாக்கா அது நான் கோர்ல இருந்து எடுக்கிறோம் இல்லையா. ஸோ அதாவது அந்த மைன்ஸ்ல இருந்து எடுத்து அதை வந்து ராடா கன்வெர்ட் பண்ணி ப்ராசஸிங் பண்ணி தான் நம்ம வீடு கட்டுறதுக்கே உபயோகப்படுத்துறோம் இல்லையா. டைரக்டா நம்ம நிலத்துல இருக்கக்கூடிய ரா மெட்டீரியல்ஸ் எடுத்து யூஸ் பண்றோமா கிடையாது. ஸோ அதே மாதிரிதான் எல்லாவற்றையும் படைத்தவர் அவர். ஸோ அதை வந்து நம்ம வந்து பாத்தீங்கன்னா டிரான்ஸ்ஃபார்ம்ட் இன்டு சம் அதர் ஃபார்ம் பண்ணி தான் நம்ம ஏதோ ஒன்று செஞ்சுட்டு இருக்கோம். நாமளாம் எதுவுமே இங்க கிரியேட் பண்றதே கிடையாது. ஸோ இந்த மாதிரி தத்ரூபமா ஒரு படைப்பை வந்து ஏற்படுத்தி கொடுத்த பகவான் எவ்வளவு வல்லமை புரிந்தவராக இருக்க வேண்டும் அப்படிங்கறத வந்து நாம இங்கு புரிந்து கொள்ளணும். அதை தான் இவர் உணர்ந்திருப்பதாக கூறுகின்றார் இங்கே. வை இஸ்கான் பகவத்கீதா ஆஸ் இட் இஸ். ஏன்னா நிறைய பேர் வந்து பகவத்கீதை பத்தி எழுதியிருக்காங்க இல்லையா. ஏன் எதுக்கு, வாட் இஸ் த இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் இஸ்கான் பகவத்கீதா அப்படின்னாக்கா, எந்த ஒரு வேதங்களும் பாத்தீங்கன்னாக்கா சொல்லப்படுவதற்கு ஒரு சீட பரம்பரை என்பது தேவை. the disciplic succession, ஒரு ஆத்தன்டிக்கா போனஃபைடு ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் கிட்ட இருந்து மட்டும்தான் நம்ம அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குரு கிட்ட இருந்தா நம்ம வந்து இதை கேட்க வேண்டும். சோ பகவான் கிருஷ்ணர் பாத்தீங்கன்னாக்கா அவர் சொன்னது பாத்தீங்கன்னா வேதவியாசர் தான் இந்த பகவத்கீதையை ஏற்றினார். சோ அவர்கிட்ட இருந்து அந்த இதுல இருந்து வந்த இவங்க தான் பாத்தீங்கன்னா 32வது ஆச்சாரியா வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம ஏசி பக்தி வேதாந்த சுவாமி. நீங்க பகவத்கீதையில இன்ட்ரோடக்ஷன் சாப்டர் படிச்சீங்கன்னாக்கா லாஸ்ட்ல வந்து லிஸ்ட் ஆஃப் ஆல் ஆச்சாரியா கிருஷ்ணர் கிட்ட இருந்து ஸ்டார்ட் ஆகி லாஸ்ட்ல ஏசி பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாத வரைக்குமே வந்திருக்கு. சோ அதனால ஒரு டிசிப்ளிக் சக்சஷன்ல இருந்து வரக்கூடிய, அதாவது வி ஷுட் ஆல்வேஸ் நாலேஜ், நல்ல திறன் படைத்த நல்ல ஞானத்தை உடையவர் இடத்துல இருந்து தான் நம்ம வந்து ஒரு அறிவை பெற முடியும், ஞானத்தை பெற முடியும். சோ அதனால வந்து அது வந்து பாத்தீங்கன்னாக்கா குருல இருந்து அவருடைய சிஷ்யன் அந்த மாதிரி வரக்கூடிய அந்த பரம்பரையில கேட்கும் பொழுது மட்டும்தான் உள்ளதை உள்ளபடி நம்மளால புரிந்து கொள்ள முடியும். அவர்களும் இருப்பதை அப்படியே சொல்லக்கூடிய திறன் படைத்தவர்களாக இருப்பார்கள். அதனாலதான் we have to use this பகவத்கீதா as it is அப்படிங்கிற அந்த புக்கை நம்ம படிக்கணும். ஆக்சுவலி மெசேஜ் ஆஃப் கிருஷ்ணா மஸ்ட் கம் வயா அன்புரோக்கன் செயின் ஆஃப் டிசிப்ளிக் சக்சஷன். எந்த சீடருடைய சங்கிலி தொடர்பால மட்டுமே இது எல்லாமே வர வேண்டும். ஸோ கீதா இஸ் அ வாஸ்ட் புக். அது பார்த்தீங்கன்னாக்கா பரந்த புஸ்தகம். அது a systematic study of Gita will take an year. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஒழுங்கா படிச்சோம்னாக்கா, அதாவது கான்சென்ட்ரேட் பண்ணி ஃபோக்கஸா நம்ம படிக்க ஆரம்பிச்சா நமக்கு அது புரியக்கூடிய தன்மை வந்து பாத்தீங்கன்னா 1 வருஷம் ஆகும். இன் 18 days we cannot do that. So we are focusing on the flow of thoughts between the கிருஷ்ணா அண்ட் அர்ஜுனா. ஸோ இவங்க 2 பேருக்குமே பாத்தீங்கன்னா இடையில நடக்கக்கூடிய இந்த உரையாடலை தான் நம்ம வந்து இந்த 18 நாட்கள்ல வந்து ஃபோக்கஸ் பண்ண போறோம். ஸோ இதனுடைய அல்டிமேட் அவுட்கம் என்னவா இருக்கும்னாக்கா, இட் வில் ப்ரிப்பேர் அஸ், நம்மளே வந்து நாம தயார்படுத்திக் கொள்கின்றோம். எதற்கு? ஆழமான அதாவது ஆழமான ஒரு படிப்புக்காக, எதன் மேல? கீதையினுடைய படிப்பு மேல வந்து நாம தயார்படுத்திக் கொள்வதற்கு தான் இந்த 18 நாட்கள் ப்ரோக்ராம். ஸோ டெய்லி என்ன நடக்கும்? ஓவர்வியூ ஆஃப் த டே 18 days கோர்ஸ் என்ன இருக்கும் பாத்தீங்கன்னாக்கா, 1 hour கிளாஸ். ஆனா 2-3 சாப்டர்ஸ் பாத்தீங்கன்னாக்கா லென்த்தியா இருக்கும். அன்னைக்கு 1.5 hour கண்டிப்பாக ஆகும். 2nd அத்தியாயம், 18வது அத்தியாயம், 13வது அத்தியாயம், இந்த 3 அத்தியாயங்கள் எஸ்பெஷலி 100% 1.5 hour ஆகும். அதை நான் இப்பவே சொல்லிடுறேன் நானு. ஸோ மேடம் 1 hour மேல நான் இருக்க முடியாது அப்படிங்கறதெல்லாம் நீங்க தயவு செஞ்சு நீங்க அந்த 3 நாட்கள் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும். அது இப்பவே நான் ஃப்ரெண்டா சொல்லிட்டேன். நெக்ஸ்ட் வந்து 1 chapter per day நாங்க க்ளோஸ் பண்றது. கீ ஆஸ்பெக்ட்ஸ் ஆஃப் ஈச் சாப்டர் அந்த ஃப்ளோவை வந்து கரெக்டா எடுத்துட்டு வந்து கொடுப்போம். அதுக்கப்புறம் கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸ் ஆஃப்டர் கிளாஸ் நம்ம வந்து குவிஸ் மாதிரி ஒரு போல் வந்து இந்த ஜூம்லயே நான் வந்து பண்ணுவேன். தட் இஸ் ஒன்லி ஃபார் யுவர் அண்டர்ஸ்டாண்டிங். குவிஸ் லிங்க் வந்து டிஃபரெண்ட், அதுல போய் நீங்க என்ரோல் பண்ணி நீங்க பண்ணணும். டெய்லி குவிஸ் ஆன் லேர்ன் டேஷ்போர்ட் பிளாட்ஃபார்ம், அது வெப்சைட்ல இருக்கு, அதை நான் காட்டுறேன் நான். ஸோ டிஃபரெண்ட் லெவல்ஸ் ஆஃப் ஒரு நிமிடம். Daily quiz on
அது எப்படி முடிச்சு, சாரி ஒரு நிமிஷம், சடனா டிஸப்பியர் ஆயிடுச்சு. ஒரு நிமிஷம் பேஜ். ஸோ டெய்லி குவிஸ் இருக்கும், அதுவும் எப்படி செய்யணும், என்ரோல் பண்றோம் எல்லாமே இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். இன்னைக்கு எல்லாருமே அந்த டவுட் இல்லாம நீங்க எல்லாம் முடிச்சுக்கணும். ஸோ சிங்க்ரனைசேஷன் வித் இஸ்கான் லா புக் பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து இப்ப படிக்க போறது வந்து ஸ்ரத்தாவனுக்கு நம்மள நாம எடுத்துட்டு போகிறோம். லெவல் 1 இது. லெவல் 2 போகும்போது பாத்தீங்கன்னாக்கா அது ஸ்ரத்தாவன். லெவல் 3 போகும்போது கிருஷ்ண சேவகா, அதுக்கப்புறம் சாதகா. இந்த 3 லெவல்ஸுமே வருது. பக்தி சாஸ்திரி வந்து சாதகா. ஆஸ்பிரன்ஸ் இங்க வரும்போது தீக்ஷைக்கு போகலாம். ஃபர்ஸ்ட் 2 விதமான லெவல்ஸ் இருக்கு. இனிஷியேஷன் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் லெவல் அண்ட் செகண்ட் லெவல். செகண்ட் லெவல் வில் பி த மாங்க், அந்த மாதிரி போறது. அது இங்க எதுவுமே வந்து யாருக்கும் கம்பல்ஷன் கிடையாது. ஸோ யூ நீட் டு, உங்களுக்கு எந்த மார்க்கம் நன்மையாக படுகின்றதோ அதை நீங்க எடுத்துட்டு போகலாம். ஆனா இந்த ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் இங்க அவைலபிலிட்டி இருக்கு அப்படின்றது சொல்றோம். மற்ற இஸ்கானுக்கும் மேங்களூர் இஸ்கானுக்கும் என்ன வித்தியாசம்னா, பிரபு எல்லாருக்குமே ஃப்ரீயா கொடுக்குறாரு. நீங்க பக்தி சாஸ்திரி என்ற கோர்ஸை வந்து நீங்க வந்து எந்த இஸ்கானுக்கு போனாலும் நீங்க பே பண்ணிட்டு தான் படிக்கணும். ஐ திங்க் அரௌண்ட் 12 to 15,000 நினைக்கிறேன். ஸோ யூ ஹாவ் டு பே அண்ட் டேக் தட் பக்தி சாஸ்திரி. அதுல வந்து 4 புத்தகங்களை கவர் பண்றாங்க. பகவத்கீதா, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா ஈஷோபனிஷத், அதுக்கப்புறம் வந்து பக்தி ரசாமிரத சிந்து, அதுக்கப்புறம் உபதேசாமிரதம். இந்த 4 புஸ்தகங்களையுமே கவர் பண்றாங்க அந்த பக்தி சாஸ்திரியில. அதுக்கப்புறம் வந்து பிரபுபாத ஆஸ்ரயா, அவருடைய ஷெல்டருக்கு நம்ம போகிறோம். அதுக்கப்புறம் ஸ்ரீ குரு சரணா, இது ஷெல்டர் ஆஸ்ரயா. இது ஃபர்ஸ்ட், அதாவது ஷெல்டர் எடுத்துட்டு ஒரு 6 மாசம் 1 இயர் கழிச்சு பாத்தீங்கன்னாக்கா ஹரிநாம் இனிஷியேஷன் சொல்லுவாங்க, செகண்ட் இனிஷியேஷன். இந்த லாஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா பிராமணா இனிஷியேஷன் பாத்தீங்கன்னாக்கா அது மாங்க் அந்த டைப் போறவங்களுக்கு. ஸோ இப்போ நாம வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த பக்தி ஸ்டெப்ஸ் இப்படிதான் நம்ம போறோம். இப்போ இனிஷியல் ஸ்ரத்தாவனுக்கு தான் நம்ம ட்ரை பண்ணிட்டு இருக்கோம் நம்ம. அதுக்கப்புறம் கிருஷ்ண சேவகா, சாதகா, ஆஸ்ரயா அண்ட் குரு சரணார் ஆஸ்ரயா. ஸோ நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா டெக்ஸ்ட் புக், ஃப்ரீ டெக்ஸ்ட் புக் இந்த ரிசோர்ஸ் இருக்கு. நான் இந்த பிடிஎஃப் வந்து ஐ வில் பி ஏபிள் டு ஷேர் யூ ஆஃப்டர் செக்கிங் வித் என்ன உங்களுக்கு தேவையோ அதெல்லாம் நான் வந்து வாட்ஸ்அப் குரூப்ல வந்து நானும் இல்லைன்னா எங்க அட்மின் டீமும் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுவாங்க. நீங்க அதுல இருந்து நீங்க வேதா பேஸ்லயும் எல்லா ஃப்ரீ கோர்சஸ் இருக்கு. நீங்க அதை பாத்தீங்கன்னா ஓப்பன் பண்ணி எனி டைம் யூ கேன் ரீட் ஆக்சுவலி. ஸோ 3வது வந்து கோட் ஆஃப் கான்டாக்ட் ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன். So remember to consider respectful for everyone's privacy and be respect to all members, volunteers, administrators. எல்லார்கிட்டையும் நம்ம வந்து அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து நம்ம வந்து மரியாதை கொடுக்கணும். நமக்கும் மரியாதையை நம்ம ரீடைன் பண்ணிக்கணும். யாரையுமே வந்து குறை சொல்லக்கூடாது. ஸோ அதுக்கப்புறம் வந்து when you are hearing this பகவத்கீதா பாத்தீங்கன்னாக்கா ஐ திங்க் தெர் இஸ் ஒன் பிக்டோரியல் படுத்துண்டே கேட்கறது, அது அந்த மாதிரியான சில வீடியோஸ் எல்லாம் ஆன் பண்ணியிருக்கும் பொழுது நாங்களும் பார்த்துருக்கோம். ஸோ ஏன்னா அது அடுத்தவங்களுக்கு பார்வைக்கு வந்து டிஸ்ட்ராக்ஷன் வரும், ஏன்னா வீடியோ ஆன் பண்ணிட்டு இருக்கும் பொழுது. ஸோ அந்த மாதிரிலாம் செய்யாமல ஸ்ரத்தையா வந்து சொல்லி கொடுக்குறாங்கன்றத வந்து நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கணும் இந்த சர்வீஸை. ஸோ இன்ட்ரடக்ஷன் டு டீச்சர்ஸ் அண்ட் அட்மின் நான் லாஸ்டா பண்றேன் நான். நெக்ஸ்ட் வந்து டெஸ்டிமனி ஆஃப் த ப்ரீவியஸ் ஸ்டூடெண்ட்ஸ் பாத்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்க. கௌதம் மீனான்றவங்க நம்ம தமிழ்ல கூட நிறைய சொல்லியிருக்காங்க. I will be able to take it up that thing also. என்னைக்காவது ஸ்மால் சாப்டர் வரும்போது நான் என்ன போட்டு காட்டுறேன். ஸோ தோ நாட் விசிட்டட், யாருமே வந்து பர்சனலா பார்த்ததே கிடையாது. இந்த கரோனால தான் இது எல்லாமே வந்து ஸ்டார்ட் ஆச்சு. ஆனா நிறைய பேர் பாத்தீங்கன்னாக்கா தே ஹவ் சேஞ்ச் தேர் லைஃப் ஸ்டைல். பாத்தீங்கன்னாக்கா இதுதான் லைஃப்ன்றதை புரிஞ்சுட்டு அதற்கேற்ற மாதிரி நமக்கு எது நன்மை என்பதை புரிந்து கொண்டு வாழ்க்கையில வந்து நடைமுறைப்படுத்துவதில் நிறைய பேர் ஈடுபட்டிருக்காங்க. அது ஃபர்ஸ்ட் ஒன் ஆஃப் த ஸ்டூடெண்ட் டெஸ்டிமோனி. So I got touched in ISKCON 9/21 live March. I am very blessed that Krishna gave me huge bhakti, Hari Bhakti family, so that together we do bhajans, kirtans, read, teach Bhagavad Gita, chant Hare Krishna Maha Mantra, and we'll spread Krishna name all over the world. Hare Krishna. So இது வந்து பாத்தீங்க சுபம் மாத்தூர் என்ற உங்கள மாதிரி ஒரு டிவோட்டி எழுதினதுதான் அந்த இது. ஸோ எக்ஸாம்பிளா கொடுத்துருக்காங்க, நிறைய வந்திருக்கு ஆக்சுவலி. ஸோ இந்த மாதிரி ஜூம் கிளாஸ் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி படுத்துட்டு கேட்க கூடாது. ஏன்னா திஸ் இஸ் வி ஆர் லிசனிங் த பகவான் வந்து அர்ஜுனருக்கு சொல்றார், ஆனா அது நமக்கும் சேர்த்துதான். ஸோ we are all in this. இந்த மாதிரி நம்ம படுத்துட்டு கேட்க கூடாது. we need to be attentive. and அந்த ட்ரெஸ் கோட் கூட பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து நல்லா நார்மலா சில பேர் பாத்தீங்கன்னாக்கா வித் பாத்தீங்கன்னா பனியன்ஸோட உட்கார்ந்து இருக்கிறது இதெல்லாமே நாங்க பார்த்திருக்கோம். ஸோ பி அட்டென்டிவ் இந்த கிளாஸ். ஸோ நம்ம எப்படி பக்தி செய்யும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா நல்ல அலங்காரம் பண்ணிட்டு தான் கோயிலுக்கு போறோம் இல்லையா. ஸோ நம்ம அவ்வளவு அலங்காரம் பண்ணிக்க வேண்டாம். அட்லீஸ்ட் பாக்குறவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த வீடியோ ஆன் பண்ணிட்டீங்கன்னாக்கா அடுத்தவர்களுக்கு டைவர்ஷன் வரக்கூடாது. ஸோ அதுக்காக that is the importance of the dress code here.
ஸோ ஆஸ்க் டீச்சர் டியூரிங் கிளாஸ். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாக்கா நான் கிளாஸ் முடியும் பொழுது உங்களுக்கு டைம் கொடுப்பேன். கண்டிப்பாக நீங்க அங்க கையை உயர்த்தி கொஸ்டின் கேட்கலாம், இல்லைன்னா ஜூம் சாட்லயும் நீங்க போடலாம். அப்புறம் மெசேஜ் ஆர் கால் டீச்சர் அட்மின் வாட்ஸ்அப். ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் நீங்க வந்து எனக்கு வந்து keshva.achyuta அந்த இமெயில் ஐடி கொடுக்குறேன், அதுக்கு போடலாம் நீங்க. அண்ட் தென் இஃப் யூ ஆர் இல்ல இஃப் யூ நத்திங் ஒர்க்ஸ் டு ரைட், அதாவது பாத்தீங்க எதுவுமே உங்களுக்கு வேலை ஆகலைன்னாக்கா நாமதாஸ் பிரபுஜிக்கு நீங்க அதை அனுப்பலாம். வெப்சைட் ஃபாரம் வந்து பாத்தீங்கன்னாக்கா இங்க இருக்கு. ஸோ இந்த மாதிரி வந்து உங்களுக்கு சேட் சப்போர்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த இஸ்கான் பெங்களூர் வெப்சைட்ல 24/7 இருக்கு, அங்கேயும் நீங்க கேட்டுக்கலாம். நெக்ஸ்ட் டொனேஷன்ஸ் லிங்க்ஸ் எல்லாமே இங்க கொடுத்துருக்காங்க. வாட் எவர் யூ ஆர் ஏபிள் டு டூ, யாருக்குமே இது ஃபோர்ஸ் கிடையாது. வாட் எவர் யூ ஆர் ஏபிள் டு டூ இட் யூ கேன் டூ. சேவை எங்க எப்படி பண்ணாலும் அது உங்களுடைய இதுதான் அது. ஸோ இட் இஸ் சாய்ஸ் இஸ் யுவர்ஸ். ஸோ ஸ்பேமர்ஸ் எல்லாம் நீங்க வந்து இது எக்ஸாம்பிள்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ எஸ்எம்எஸ் டு சாலிசிட் டொனேஷன்ஸ் வரும், அதுக்கெல்லாம் நீங்க ரெஸ்பாண்ட் பண்ணக்கூடாது. ஸோ எல்லாம் ஒன்லி iskanmangalore.com அந்த அஃபிஷியல் வெப்சைட்ல போய் தான் நீங்க டொனேஷன் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அங்கதான் பண்ணணும். இதுதான் கரெக்ட் அட்ரஸ் நீங்க செக் பண்ணும் பொழுது. ஸோ இந்த ஸ்பேம் எல்லாம் நீங்க வந்து அதை வந்து நீங்க அவாய்ட் பண்ணணும். அஃபிஷியல் இமெயில் ஐடி, பேங்க் அக்கௌண்ட் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ யார்கிட்டயுமே நீங்க வந்து காசு கொடுத்தெல்லாம் நீங்க வந்து ஏமாறக்கூடாது. அதே மாதிரி iskanmangalore.com. ஸோ இஸ்கான் ராதா கோவிந்தா டெம்பிள் மங்களூர் யூடியூப் இருக்கு, அதுல போய் நீங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா எல்லா மொழிகளிலையும் பாத்தீங்கன்னா நியர்லி 11-12 மொழிகள்ல இந்த கோர்ஸ் நடந்துட்டு இருக்கு. ஸோ அந்த கோர்ஸ்னுடைய எல்லா டீடைல்ஸுமே பாத்தீங்கன்னா ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் இதுல இருக்கு. ஸோ அதனால நீங்க இந்த இதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னாக்கா உங்களுக்கு லேட்டஸ்ட் ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் வரும். என்னுடைய இந்த கிளாஸ் ரெக்கார்டிங் கூட பாத்தீங்கன்னாக்கா என் பேரை இந்த இதுல போயிட்டு இந்த iskanmangalore.com சாரி ராதா கோவிந்தா டெம்பிள் அந்த இதுல போய் நீங்க செக் பண்ணீங்கன்னாக்கா யூடியூப்ல தமிழ் தெலுங்கு எல்லாருமே இருக்கு. ஸோ அதனால நீங்க வந்து அங்க செக் பண்ணி நீங்க வந்து எடுத்துக்கலாம். எப்பயாவது உங்களுக்கு பை மிஸ்டேக் கிளாஸ் அட்டன் பண்ண முடியாம போயிடுச்சு அப்பனும் போது அந்த யூடியூப் லிங்க்ல போய் நீங்க பாத்துக்கலாம். பட் 18 days வந்து நீங்க வந்து அட்டன் பண்றது தான் உங்களுக்கு நல்லது. ஏன்னா இங்க வந்து நம்ம பேசுவோம், எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். ஸோ அதை டைரக்டா கேட்கும் பொழுது உங்களுக்கு அந்த இன்வால்வ்மெண்ட் நல்லா இருக்கும். ஸோ இஸ்கான் ஃபேஸ்புக் இதுதான். யூ ப்ளீஸ் கோ அண்ட் கிவ் தட் இஸ் என்னது ஒரு அந்த இதுக்கு வந்து அக்னாலேஜ்மெண்ட் ஒன்று பண்ணிக்கோங்க. ஸோ டெய்லி குவிஸ் இந்த லிங்க் நான் டெமோ கொடுப்பேன். இப்போ புக்ஸ் பர்ச்சேஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஸ்டோர்ஸ்ன்னு இருக்கு, அந்த ஸ்டோர்ன்ற இடத்துல போய் நீங்க கிளிக் பண்ணீங்கன்னாக்கா இது எல்லாமே பர்ச்சேஸ் ஆப்ஷன் எல்லாம் இதுல கொடுத்துருக்கு. ஸோ இங்க பை நவ் என்ற ஆப்ஷன் இருக்கு, அதை வச்சுட்டு காம்பினேஷனோட நீங்க பார்த்துக்கலாம். ஸோ இன்ட்ரோடக்ஷன் ஆஃப் த கோர்ஸ் நான் இப்போ நம்ம சங்கல்பம் சொல்ல போறோம். ஸோ எல்லாருமே என் பின்னாடி மியூட்ல இருந்து நீங்க வந்து கண்டிப்பாக இந்த சங்கல்பத்தை மேற்கொள்ளணும். அதை முடிச்சுட்டு நான் வந்து இப்போ கீத மகாத்மியத்தை பற்றி நம்ம சங்கராச்சாரியார் பாடி இருக்கக்கூடிய ஒரு அந்த பாடலை வந்து நாம வந்து பார்க்க போகின்றோம். ஸோ ஸ்ரீ குரு பிரணாமா. ஸோ நான் சொல்றேன், என் பின்னாடியே நீங்களும் அங்க பார்த்து மியூட் இருந்தே எல்லாருமே குருவுக்கு நம்ம கண்டிப்பாக, ஏன்னா இந்த இதுல வந்து நம்ம வந்து we need to receive the knowledge means we have to pray for him for his mercy also. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன ஷலாக்கிய சக்ஷுருன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. ஸ்ரீல பிரபுபாத பிரணதி. நமாமி நம ஓம் விஷ்ணு பாதாய கிருஷ்ண பிரேஷ்டாய பூதலே ஸ்ரீமதி பக்தி வேதாந்த சுவாமின் இதி நாமினே. நமஸ்தே சாரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரிணே निर्विशेष शून्यवादे पश्चायत देशधारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंदा. सो நீங்க டெய்லியுமே இது வந்து பாத்தீங்கன்னாக்கா பஞ்சதத்துவ மந்திரம், இந்த மந்திரத்தை சொல்லிதான் நம்ம வந்து மகா மந்திர ஜபத்தை செய்யணும். இதை வந்து நாங்க கண்டிப்பாக வாட்ஸ்அப் குரூப்ல போடுவோம். ஸோ வென் ஐ ஏபிள் டு டீச் யூ தட் இன்னும் 1 or 2 daysல எப்படி ஜபம் பண்றதுன்றதையும் நான் கண்டிப்பா சொல்லி கொடுப்பேன். அப்பத்துல இருந்து நீங்க என்ன பண்ணலாம், யூ கேன் ஃபாலோ திஸ். ஸோ இது வந்து பிரபுபாதருடைய அவருடைய மந்திரம். ஸோ அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா பக்தி சுவாமி நிதி நாமினே. அவருடைய குருக்கு சாரஸ்வதி தாக்கூர், அவருக்கு பாத்தீங்க அவருடைய கௌரவாணி, அவர் சொன்ன அந்த வார்த்தையில வந்து பாத்தீங்கன்னாக்கா பிரச்சாரம் செய், மேற்கத்திய நாடுகள்ல போய் நீ வந்து பகவானுடைய புகழ்களை பிரச்சாரம் செய் அப்படின்னு சொன்னது வேதவாக்காக எடுத்துட்டு கொண்டுதான் அவர் பாத்தீங்கன்னா யுஎஸ்க்கு போயிட்டு இது எல்லாமே, அதுக்கப்புறம் மேற்கத்திய நாடுகள் எல்லா இடத்துலயுமே அவர் வந்து இந்த இயக்கத்தை வந்து பண்ணாரு அப்படிங்கிறது. ஸ்ரீ கிருஷ்ண பிரணாமா. ஹே கிருஷ்ணா கருண சிந்து தீனபந்து ஜெகத்பதே கோபேஷா கோபிகா காந்த ராதா காந்த நமஸ்துதே. இது இன்ட்ரோடக்ஷன் பகவத்கீதை அந்த புக்ல முன்னுரை அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அதுல பாத்தீங்கன்னாக்கா ஃபர்ஸ்ட் பேஜ்லயே இருக்குது இந்த முன்னுரையில இந்த ஸ்லோகங்கள்லாம் அங்கே இருக்கு.
இருந்தாலும் கூட நாங்க ஒரு வாட்டி உங்க இதுக்கு போடுவோம். நாங்க அப்பயும் நீங்க எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட்ல இருக்கு முன்னுரை அப்படிங்கிற இந்த பேஜ்லயே எல்லா ஸ்லோகங்களுமே இருக்கு. இதை நீங்க கண்டிப்பாக வாசிக்கலாம். ஸோ இப்ப நாம எல்லாருமே சங்கல்பம் செய்ய போறோம். கிருஷ்ணா பிரபு, நீங்க அன்மியூட் பண்றீங்களா? நான் சொல்றத நீங்க திருப்பி சொல்லணும். எல்லாருமே நீங்களும் சைலண்டா பேக்ரவுண்ட்ல. யூ ஆல்சோ ப்ளீஸ் ரிப்பீட் தட் யூ வில் பி அட்டெண்டிங் 18 days கிளாஸ். ஏன்னா இது ஒரு யஜ்ஞம் மாதிரி தான். இந்த புனிதமான யஜ்ஞத்தை நாம இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணி பாத்தீங்கன்னாக்கா வரப்போற 18 நாட்கள்ல இந்த ஞானத்தை பெறணும் அப்படிங்கிறதுக்கு பகவான் கிட்ட நாம நம்மளுடைய சங்கல்பத்தை நாம மேற்கொள்கின்றோம். ஐ எம் கோயிங் டு அட்டெண்ட் ஆல் 18 days. அதாவது நான் இந்த 18 நாட்கள் பகவத்கீதை வகுப்புகளை தவறாமல் கலந்து கொள்வேன். எல்லாரும் திருப்பி சொல்லுங்க. மேலும் நான் இந்த சங்கல்பத்தை ஸ்ரீ ராதா கோவிந்தா ஸ்ரீல பிரபுபாதா அவர்களும் சரி, ஜெயபாதக சுவாமி அவர்களுடைய ஆசீர்வாதங்களாலும் பாத்தீங்கன்னாக்கா இந்த சங்கல்பத்தை நான் உறுதிமொழியை நான் மேற்கொள்கின்றேன். ஹரே கிருஷ்ணா 3 வாட்டி எல்லாருமே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஸோ 3 வாட்டி சொல்லியாச்சு. உங்களுக்கு Q&A செஷன்ஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஸோ இது எல்லாமே இந்த மாதிரி சர்டிபிகேட் வரும். அந்த டேஷ்போர்ட்லயே நீங்க முடிச்சிட்ட பிறகு பாத்தீங்கன்னாக்கா ஒரு ரெக்டாங்கிள் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணீங்கன்னாக்கா இந்த சர்டிபிகேட் ஓப்பன் ஆயிடும். ஸோ அங்கிருந்து நீங்க டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கான வழிமுறைகள் எல்லாமே நாங்க வாட்ஸ்அப் குரூப்ல போடுவோம். ஸோ அதனால நீங்க புத்தகங்கள் வாங்கணும்னா இந்த லிங்க்ல போயிட்டு இதெல்லாமே நான் வாட்ஸ்அப் குரூப்ல ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்க அதை கண்டிப்பாக அதுல உபயோகப்படுத்தி நீங்க வாங்கிக்கோங்க. ஸோ யூ கேன் கான்டாக்ட் அட்மின்ஸ். உங்களுக்கு ஏதாவது தெரியல அப்படின்னாக்கா அந்த வாட்ஸ்அப் குரூப்லயே அட்மின் இருப்பாங்க. அவங்கள நீங்க கண்டிப்பாக தொடர்பு கொண்டு உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் என்கிட்டையும் நீங்க கேட்கலாம், இல்ல அட்மின்ஸ் கிட்டையும் கேட்கலாம். ஸோ ப்ளீஸ் ஃபீல். ஆனா அந்த சேட் ஓப்பன் பண்ணும்போது அந்த டூ ஹவர்ஸ் ஓப்பன் பண்றோம் இல்லைங்களா, அந்த சமயத்துல நீங்க பண்ணுங்க. இப்போ நெக்ஸ்ட் 2 days நான் ஓப்பன் பண்ண மாட்டேன். ஏன்னா நீங்க எல்லாரும் செட்டில் டவுன் ஆகணும். அதுக்கப்புறம் 3rd டேல இருந்து வி வில் ஓப்பன் இட் ஆக்சுவலி. ஓகே. ஸோ அப்போ உங்களுக்கு என்ன டவுட்ஸ் இருந்தாலும் அந்த சமயத்துல போடுங்க, நாங்க கண்டிப்பா அதுல ரிப்ளை பண்ணுவோம். ஸோ இதெல்லாம் எப்படி டவுட்ஸ் கேட்கறது இதெல்லாமே நம்ம பார்த்துட்டு இருக்கோம். எல்லாருக்கும் நன்றிகள். இந்த கோர்ஸ்ல நீங்க எல்லாருமே ஜாயின் ஆகி பார்த்தீங்கன்னாக்கா எல்லா கருணையும் பகவான் உங்களுக்கு வழங்கட்டும் அப்படிங்கிற பிரார்த்தனையோட நான் இதை நான் செய்யறேன். அட்டாச்மெண்ட் வரல. ஓகே. கிருஷ்ணா பிரபு, அந்த நம்ம டீம் பிபிடி இருந்தா கொஞ்சம் ஷேர் பண்ணுமா? தேங்க்யூ. எஸ். இப்ப பார்த்தது அதுல நம்ம டீம் யாரு அப்படிங்கறத நம்ம பார்க்க போகின்றோம். வெல்கம். உங்களை எல்லாரையுமே இஸ்கான் மங்களூரு சார்பாக நாங்க எல்லாரும் அட்மின் டீம், டீச்சர் எல்லாருமே சேர்ந்து நாங்க உங்களை எல்லாரையுமே வரவேற்கின்றோம். ஸோ இதுதான் அந்த டிசிப்ளிக் சக்சஷன் பத்தி நான் சொன்னேன் இல்லைங்களா. ஸோ கிருஷ்ணர்ல இருந்து ஆரம்பிச்சு கடைசியில நம்ம பிரபுபாதா வரைக்கும் பாத்தீங்கன்னா 32வது. இதுல பாத்தீங்கன்னாக்கா மத்வாச்சாரியார் கூட இருக்காரு ஆக்சுவலி. ஸோ அதுக்கப்புறம் சைத்தன்ய பிரபு. ஸோ அவர் மூலியமா தான் இந்த சங்கீர்த்தன மூமெண்ட் பாத்தீங்கன்னாக்கா லார்ட் சைத்தன்யா 22வது அதாவது பாத்தீங்கன்னாக்கா பிரபு பாத்தீங்கன்னாக்கா 22வது ஆச்சாரியாவா இருக்காருங்க. ஸோ இவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னாக்கா இந்த பக்தி தொண்டுல தங்களை ஈடுபடுத்தி கொண்டவர்கள். இந்த பரம்பரை எங்கிருந்து தொடங்குகிறது, தட் இஸ் த அட்வான்டேஜ். அதாவது இதுதான் அந்த பகவத்கீதையினுடைய ஞானத்தை நாம் இங்கிருந்து பெறக்கூடிய இந்த ஞானம் பாத்தீங்கன்னாக்கா ஒரு குருவனுடைய இதுல இருந்துதான். யூனிவர்சல் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் கிருஷ்ணர் தான். ஆனா அவர்கிட்ட இருந்து வந்தது பாத்தீங்கன்னாக்கா அர்ஜுனர். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா அதாவது பாத்தீங்கன்னா வேதவியாசர் தான் ஏன்னா வேதவியாசர் தன்னுடைய திவ்யமான கண்களை சஞ்சயனுக்கு கொடுத்தார். ஸோ அதனால இதை எல்லாத்தையுமே ஏற்றினவர் வேதவியாசர். ஸோ அது எல்லாத்தையுமே நாம படிச்சுக்கிறோம். அடுத்து நெக்ஸ்ட் வாலண்டியர்ஸ் பாத்தீங்கன்னாக்கா. ஸோ நான் பாத்தீங்கன்னாக்கா எங்க டீம் எல்லாருமே வாலண்டியர்ஸ் தான் இங்க. none of them are நம்மலாம் இது ஒரு சேவையா தான் நாங்க எடுத்துட்டு செஞ்சுட்டு இருக்கோம். we are all working people. சாயங்காலம் பாத்தீங்கன்னாக்கா we will be contributing for this சேவா. பகவானுடைய அனுகிரகத்தால எங்களை அவர் இதை செய்ய வைக்கிறார், நாங்க செய்யறது கிடையாது. we are being told to do. அவர் நம்மளை அதாவது அந்த இதுல இந்த சர்வீஸ்
அதாவது பார்த்தீங்கன்னாக்கா இந்த சர்வீஸ்ல நம்மள வந்து வாலண்டியரா நம்ம இதுல வந்து ஈடுபடுத்தி கொண்டிருக்கின்றோம். ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இங்க வந்து தமிழ்ல வந்து நான் ஜூன் 2020 தான் இந்த கோர்ஸ் பண்ணேன். அப்புறம் போன ஜனவரி 21 ஜனவரியிலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த கோர்ஸ் வந்து ரன் ஆயிட்டு இருக்கு. ஸோ நியர்லி 14 நீங்க 14வது பேட்ச் நான் எடுத்துக்கிட்டு இருக்கிறது இந்த இது. ஐ எம் வெரி மச் ஹாப்பி டு சி த டிவோட்டீஸ் இந்த மாதிரி வந்து பகவத்கீதை கேட்டு நெக்ஸ்ட் லெவலுக்கு போறவங்க எல்லாம் இருக்காங்க. ஸோ நான் பேசிக்கலி ஐ எம் ஃப்ரம் குடியாத்தம். ஸோ செட்டில்டு இன் பெங்களூர். ஸோ அங்கே விஐடியில தான் நான் படித்தேன் நான். ஸோ அதுக்கப்புறம் இங்கே வந்து செட்டில் ஆன பிறகு எம்டெக் பண்ணேன் நான். ஐ வாஸ் ஒர்க்கிங் அஸ் அ சாஃப்ட்வேர் ப்ரொஃபஷனலாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா லாஸ்ட்டாக நான் அசோசியேட்லேருந்து தான் டெஸ்ட் மேனேஜராக இருந்து வாலண்டரி ரிசைன் பண்ணிட்டு ஐ எம் சப்போர்ட்டிங் மை ஹஸ்பண்ட் பிஸ்னஸ் ஆக்சுவலி. ஸோ பகலெல்லாம் ஆஃபீஸ் வேலை இருக்கும், ஈவினிங்ல இந்த சேவையை வந்து செய்வதற்கு பகவானுடைய கருணையால இஸ்கான் மங்களூரு நம்ம என்என்டி பிரபுஜியினுடைய கருணையாலும் எனக்கு இந்த வாய்ப்பு நல்கியது. அதை என்னுடைய பெரும் பாக்கியமா நினைச்சிட்டு நான் வந்து இதை ஏற்றுக்கொண்டு செய்யணும்னு நினைச்சிட்டு இதுல ஈடுபட்டிருக்கின்றேன். ராதிகா மாதாஜியும் பாத்தீங்கன்னாக்கா நானும் ராதிகாவும் ஒரே சிக்ஷா, அதாவது பாத்தீங்கன்னாக்கா குரு கிட்ட இருந்து தான் நாங்க கத்துண்டதே இது. ஸோ எங்க பிரேம கிஷோரி மாதாஜி என்றவங்க கிட்ட இருந்து she was இப்போ ராதிகா மாதாஜி ஆல்சோ இஸ் டூயிங் சம் அதர் செஷன்ஸ். ஸோ அவங்களும் வந்து இங்கிலீஷ்ல எடுக்கிறாங்க. அவங்க வந்து சம்டைம்ஸ் ஷீல் கம் அண்ட் வாலண்டியர் ஹியர் ஆல்சோ. ஸோ வி போத் யூ மியூச்சுவலி டூ த திங்ஸ். காயத்ரி இஸ் த சூப்பர் அட்மின் ஃபார் தமிழ். ஸோ தமிழ்க்கே பார்த்தீங்கன்னாக்கா 3 பேட்ச் கிட்ஸ் இருக்கு, 3 பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னாக்கா யூத் இருக்கு, 3 பேட்ச் எல்டர்ஸ் இருக்கு, 9 டீச்சர்ஸ் இருக்காங்க ஆக்சுவலி. ஸோ இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னாக்கா ஸோ பிரேமா மாதாஜி இங்கிலீஷ்க்கு பண்றாங்க. ராதிகா வில் பி டூயிங் ஃபார் இங்கிலீஷ் ஒன்லி. ஷீ இஸ் ஆல்சோ a CEO ஃபார் a கம்பெனி wherein she is doing for the banking sector related. So she elevated soul she is. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க காயத்ரி மாதாஜி she is the person who takes care of all the super admin along with Krishna here. So இவங்க 2 பேர் தான் வந்து மேஜரா வந்து எல்லாத்தையுமே வந்து அந்த அட்மின் டாஸ்க் எல்லாமே ரீச்சபிலிட்டி ஆகிறது. இவங்க 2 பேர்ல நீங்க யாருக்கு வேணாலும் வந்து பாத்தீங்கன்னாக்கா மெசேஜ் வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி நீங்க வந்து தெரிஞ்சு கொள்ளலாம். எனக்கும் செய்யலாம். அது என்ன தவிர்த்து இவங்க 2 பேர்கிட்ட நீங்க கேன் ரீச் இட் அவுட். தே ஒன்லி வில் நோ எவ்ரிதிங். பிரேமசுந்தரன் மாதாஜியும் பாத்தீங்கன்னாக்கா அவங்களும் வந்து இங்க ஸ்டூடெண்டா இருந்து தமிழ் இங்கிலீஷ்க்கு கண்ட்ரிபியூஷன் அப்பப்ப பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஷீ இஸ் ஆல்சோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா சைக்காலஜிஸ்ட் ஆக்சுவலி. ஸோ PhD இன் எஜுகேஷன். ஸோ ஷி கண்டக்ட்ஸ் ஆல் சைக்காலஜி இதெல்லாமே அவங்க வந்து பண்றாங்க. ஸோ சச் எலிவேட்டட் சோல். ஷீ இஸ் அ வெரி நைஸ் பர்சன். ஸ்ரீநிதி மாதாஜி ஷீ டஸ் ஆல் த அட்மின் ஒர்க் ஆல்சோ. ஸோ அவங்க வந்து டெய்லி போஸ்டர்ஸ் அவங்க எல்லாருமே பண்ணுவாங்க. விஜய் கண்ணன் மாதாஜி பார்த்தீங்கன்னாக்கா ஷி ஹஸ் பிகம் எ இங்கிலீஷ் டீச்சர் ஆக்சுவலி. சாரி கிட்ஸ் டீச்சர். 6 மணிக்கு சொல்லி கொடுக்குறாங்க இப்போ அவங்க. ஷீ சிட்ஸ் இன் US. காலையில 6 மணிக்கு உங்க குழந்தைகள் எல்லாம் கூட இருந்தாக்கா அந்த செஷனுக்கு அனுப்புங்க. கிட்ஸ் செஷன்ஸ் இருக்கு. பார்கவி வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிறதுலே ஒரு குட்டி மாதாஜி நம்ம இதுல வாலண்டியர். ஸோ இந்த வீடியோ நீங்க ஃபேஸ்புக் போய் பார்த்தீங்கன்னாக்கா தமிழ் வீடியோ வந்து பண்ணதே இந்த மாதாஜி தான். பார்க்கறதுக்கு சின்ன பொண்ணு, ஆனா அந்த வீடியோவை கிரியேட் பண்ணி அந்த பேக்ரவுண்ட்ல பேசினது எல்லாமே இஃப் எனி டைம் பர்மிட்ஸ் iskanmangaluru.comல போய் அந்த ஃபேஸ்புக்ல பாத்தீங்கன்னாக்கா தமிழ்து நீங்க கிளிக் பண்ணீங்கன்னாக்கா அந்த வீடியோ ஆட் வந்து வாசிச்சது இந்த மாதாஜி தான். ஸோ நம்ம கிட்ட சேவை பண்றவங்க பாத்தீங்கன்னாக்கா சிறு வயதிலிருந்து பெரியவங்க வரைக்குமே இருக்காங்க. ஸோ ஐ அப்ரிஷியேட் ஃப்ரம் மை ஹார்ட். ஸோ இவங்க எல்லாருமே அவங்களுடைய வேலைகள் செய்துட்டு சீதாராமன் பிரபு அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா he is also an admin. அவர் வந்து he is basically a mechanical engineer. So daytime he does the work, evening he will come and join the session actually. அவரால் முடிஞ்ச சேவை அவர் வந்து செய்தார் ஆக்சுவலி. கிருஷ்ணா பிரபு இவர் தான் ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன். காயத்ரி மாதாஜியும் கிருஷ்ணா பிரபு தான் சூப்பர் அட்மின்ஸ் ஆஃப் அவர். ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் அந்த குரூப்லயும் இவர் வந்து மஸ்கட்ல இருக்காரு. ஸோ இட் இஸ் பெட்டர் யூ கேன் ரீச் அவுட் டு வாட்ஸ்அப் கால் இருக்கலாம், இல்லைனாக்கா மெசேஜ் போட்டா கூட அவர் ஹெல்ப் பண்ணிடுவார். ஸோ இதுதான் நம்மளோட ஹெல்ப் டீம்ஸ் எல்லாருமே இந்த வாலண்டியர் சர்வீஸ். இந்த லிங்க்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து போட்டிருக்கோம் நாங்க டிஸ்கிரிப்ஷன்ல. நீங்க அதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா புக்ஸ் ஆர்டர் பண்ணணும்னா அந்த 18 days கோர்ஸ் இது, இல்ல இண்டிவிஜுவல் அதாவது ஸ்பான்சர்ஷிப் ஏதாவது பண்ணணும், குவிஸ் லிங்க்கும் இங்க கொடுத்துருக்காங்க. லிங்க் ஃபார் த கிளாஸ் வந்து இது நான் எடிட் பண்ணணும். இத EFDPக்கு பதிலாக பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து TAM 7 PM வரும் எனக்கு. ஸோ அந்த லிங்க்ல நீங்க இல்லைன்னா அந்த ஜூம் ஐடி வச்சுருந்தா கூட நீங்க ஜாயின் ஆயிடலாம். எஸ் பிரபு. எஸ். ஸோ இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறதுக்கான இது என்னதுன்னாக்கா டூஸ் அண்ட் டோன்ட்ஸ்.
ஸோ கிருஷ்ண பக்தி, பகவத்கீதை மற்றும் இஸ்கான் மங்களூர் கோவில் இவற்றின் தொடர்பாக முக்கிய விவரங்கள் உறுப்பினர்களுக்கு பகிரும் நோக்கில் இக்குழு உருவாக்கப்பட்டுள்ளது. த இன்டென்ஷன் ஆஃப் திஸ் வாட்ஸ்அப் குரூப் அது மட்டும்தான். ஸோ நம்ம எந்த பர்சனல் இதுவுமே அதுல கிடையாது. குழுவின் நோக்கத்தை மட்டுமே கவனத்தில் கொண்டு பிற தகவல்களை பகிரவோ விவாதிக்கவோ வேண்டாம். ஸோ இப்போ ஒரு டிவோட்டி வந்து பாத்தீங்கன்னாக்கா என்கிட்ட கொஸ்டின் கேட்டிருப்பாங்க, நீங்க வாலண்டியரா போயிட்டு யூ ஷுட் நாட் டூ எனி ரிப்ளை ஃபார் தட். ஏன்னா நீங்க சொல்வது அவர்களுக்கு வந்து புரியுமான்றது ஒண்ணு, இன்னும் நீங்க யூ ஆர் ஆல் இந்த இனிஷியல் ஃபேஸ். அதனால வந்து பாத்தீங்கன்னாக்கா இட் ஷுட் கம் ஃப்ரம் சம் அத்தாரிட்டி அப்படிங்கறது வந்து தெரிஞ்சுட்டு டோன்ட் ரிப்ளை. ஏன்னா இதுக்கு முன்னாடி நாங்க எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிருக்கோம். அதனால அந்த மாதிரி நம்ம வழி நடத்தும் பொழுது ரைட்டா தப்பானே தெரியாது. இனிஷியல் ஃபேஸ்ல இருக்கும்போது எல்லாருமே இன்க்ளூடிங் மீ ஆல்சோ ஹவ் டன் த மிஸ்டேக். அதனால வந்து சரி முதல்ல கத்துக்கும் பொழுது நமக்கு ஃபுல்லாவே வந்து இதை படிச்சு புரிந்து கொள்ளக்கூடிய கெப்பாசிட்டி நமக்கு ஞானம் கிடையாது. ஏன்னா நாம் எல்லாருமே அஞ்ஞானத்தில் இருப்பவர்கள் தான். ஸோ ஞானத்திற்கு நாம வந்து எலிவேட் ஆகி போகிறதுக்கு தான் பகவத்கீதை நமக்கு அதாவது ஒரு வழிகாட்டி. எந்த ஒரு பதிவும் ஆட்சேபிக்கத்தக்கது அல்லது பொருத்தமற்றது என்று நிர்வாகி உங்களுக்கு அறிவித்தால் உடனே அதை நீக்குங்கள். அதாவது யாராவது பை மிஸ்டேக் ஃபார்வர்ட் பண்ணிட்டா கூட யூ வில் கெட் அன் இன்ஸ்ட்ரக்ஷன், ப்ளீஸ் ரிமூவ். ஏன்னா போட்டவங்களால மட்டும் தான் அதை ரிமூவ் பண்ண முடியும். ஸோ யாராலுமே அதை ரிமூவ் பண்ண முடியாது. புகார் தெரிவிக்கவோ பொருத்தமற்றவரின் பதிவுகளை அகற்றவோ தாராளமாக குழு நிர்வாகியிடம் தெரிவிக்கலாம். ஸோ வகுப்பு தொடர்பாக அல்லது பாடம் தொடர்பாக எந்த வினாக்களையும் நேரடியாக தனிப்பட்ட முறையிலும் குழு நிர்வாகமும் கேட்கலாம். யூ கேன் ரீச் அவுட் டு மீ ஆர் காயத்ரி மாதாஜி. ஸோ தட் உங்களுக்கு வந்து என்ன இன்ஃபர்மேஷன் கிளாரிட்டி வேணுமோ கண்டிப்பாக கொடுப்பாங்க. ஸோ இங்க எந்த ஒரு பாரபட்சம் எதுவுமே கிடையாது, எல்லாருக்கும் காமனாக இருக்கிறது தான் இந்த பகவத்கீதை. ஸோ அதனால வந்து எந்த ஒரு செய்தியுமே உள்ளடக்கத்தையும் பாடங்களையும் புகைப்படங்களையும் வீடியோக்களையும் பகிர இந்த குழுவுக்கு பயன்படுத்தக்கூடாது. நம்ம வேற ஃப்ரெண்ட்ஸ் குரூப் எல்லாம் ஃபாலோ பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரிலாம் எதுவுமே இதுல செய்யக்கூடாது. இது ஒரு சேவை மனப்பான்மை செய்யப்படும் கூட்டுறவு சமூகம். ஒவ்வொருவரும் கேட்கும் கேள்விகளுக்கு மிகச்சிறந்த முறையில் பதிலளிக்க நாங்கள் முயற்சிக்கிறோம். பதில் அளிக்கப்படாத கேள்விக்கு நிர்வாகம் பொறுப்பல்ல. ஸோ அதாவது குழு மற்றும் ஒரு முழு குழுவில் உள்ள நபர்களின் நலனுக்காக அவ்வப்பொழுது குழுவின் விதிகளை மாற்றியமைப்பதற்கான உரிமை குழு நிர்வாகிகளுக்கு உண்டு. அதாவது இது டெம்பிள்ல இருந்து வரும். ஸோ அந்த டெம்பிள்ல இருந்து அவங்க என்ன இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எங்களுக்கு கொடுக்குறாங்களோ அதை தான் நாங்கள் அந்த வாட்ஸ்அப் குரூப்ல ஷேர் பண்ணோம். இது எங்களுடைய பர்சனல் இதுவும் கிடையாது ஆக்சுவலி. எஸ் பிரபு. எஸ் இப்போ நீங்க எல்லாருமே உங்களை பெயரோட நீங்க வந்து ரீநேம் பண்ணிக்கோங்க. இப்போ பாத்தீங்கன்னாக்கா இங்க உங்க பேர் இருக்கும், அதுல நிறைய பேர் ஆண்ட்ராய்டு டிவைஸ், ஐபோன் 108 இப்படிலாம் பேர் இருக்கும். ஸோ டிவைஸ் நேம் எல்லாம் நீங்க அங்க போய் உங்க பேரை மாற்றிக்கொண்டால் நீங்க கை உயர்த்தும் பொழுது நீங்க யாரும் கேட்குறீங்க கொஸ்டின் கேட்குறீங்கன்ற எங்களுக்கு தெரியணும். அதுக்காக நீங்க வந்து செஷன் ஜாயின் ஆன பிறகு போயிட்டு ரீநேம் பண்ணிடணும் நீங்க. தட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட் சாட்ல. எஸ் ஐ திங்க் இதோட முடிஞ்சது. ஸோ இப்போ நாம வந்து வி வில் கிவ் த டெமோ ஆஃப் த எல்லாருமே இந்த வெப்சைட் லிங்கை நீங்க ஓப்பன் பண்ணணும். நான் இப்போ ஒரு லிங்க் சொல்ல போறேன். இப்போ நீங்க இதெல்லாம் படிச்சீங்க இல்லையா, ஸோ இதெல்லாம் நான் நீங்க கேட்டுட்டீங்க. ஐ ஹவ் ஆல்ரெடி ஷேர் த சாட்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு டே 0 குவிஸ்ன்னு ஒன்று கொடுத்துருக்கேன் நான். ஓகே, அந்த டே 0 குவிஸ் லிங்க் வந்து பாத்தீங்கன்னாக்கா காப்பி பண்ணிக்கோங்க. காப்பி பண்ணி ஒரு ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. எந்த டிவைஸ்ல இருந்தாலும் நீங்க ஓப்பன் பண்ணிக்கோங்க. தயவு செய்து எல்லாருமே கிளாஸ் லிங்க் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஒரு ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதுல போய் இங்க கொடுத்துருக்கேன் இல்லையா, நான் HTTP கோர்சஸ் மங்களூர் இஸ்கான் மங்களூர்.com கோர்சஸ் அண்டர்ஸ்டாண்டிங் கீதா டே 0 தமிழ் அப்படின்னு கொடுத்துருக்கேன். ஸோ அதை நான் இங்க பேஸ்ட் பண்ணியிருக்கேன். அதை நான் இப்போ ஓப்பன் பண்றேன். ஓகே, எல்லாருக்குமே இந்த லிங்க் ஓப்பன் ஆகுதா? கிருஷ்ண பிரபு கொஞ்சம் எல்லாரும் சாட்ல போடுங்க. ஆர் யூ ஏபிள் டு ஓப்பன் த லிங்க்? ப்ளீஸ் ஐ ரிக்வெஸ்ட் எவ்ரிஒன். எல்லாருமே நான் வந்து தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கின்றேன். எல்லாரும் தயவு செய்து இதை ஓப்பன் பண்ணுங்க. எஸ், ஐ வில் கிவ் டைம் பிரபு ப்ளீஸ். தெர் இஸ் நத்திங். இப்போ ஒன்லி டெமோ ஆஃப் த குவிஸ் எப்படி பண்ணணும், அதுக்கப்புறம் வந்து என்னென்ன பார்க்கணும்னு மட்டும் தான் நமக்கு பெண்டிங் இருக்கிறது. அதனால டே 0 நம்ம முடிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் குவிஸ் லிங்க் நான் அழகா உங்களுக்கு நான் டெமோ பண்றேன். நீங்க அதை அப்படியே ஃபாலோ பண்ணி நீங்க பண்ணிக்கலாம். தேங்க்யூ. ஐ வில் கிவ் 2 minutes. லெட் எவ்ரிஒன் ப்ளீஸ் ஓப்பன் த லிங்க். எனக்கு மெசேஜ் வந்திருக்கு செஷன் ஜாயின் ஆக முடியலன்ட்டு. ஐ திங்க் அங்க ஒரு மீட்டிங் ஐடி ஒன்னு இருக்கு. மீட்டிங் ஐடி பாஸ்போர்ட் கொடுத்துருக்கேன். ஜூம்ல போய் நீங்க இந்த மீட்டிங் ஐடி கொடுத்துட்டு அந்த பாஸ்போர்ட் கொடுத்தீங்கன்னா ஜாயின் ஆயிடலாம்.
ஸோ உங்களுக்கு அந்த லிங்கா அது ஓப்பன் ஆகலைன்னா நாளைக்கு வேணா நான் அந்த லிங்கா மாற்றி வேணா நான் பேஸ்ட் பண்ணிடுறேன். இன்னைக்கு ஒரு நாள் நீங்கள் எல்லாருமே வந்து ப்ளீஸ் டூ தட். ஆக்சுவலி ஓப்பன் பண்ணிட்டீங்களா? ஸோ இந்த டே 0 கிளிக் பண்ணுங்க. டே 0 கிளிக் பண்ணுங்க. இப்போ நான் இந்த வீடியோலையும் போட்டுட்டு இருக்கேன் நான். ஸோ இந்த வீடியோ வந்து இந்த லிங்க்கும் நான் ஷேர் பண்ணுவேன். ஸோ யாராவது மிஸ் ஆயிட்டாக்கா தயவு செஞ்சு இது முடிச்சாதான் நீங்க வந்து அந்த குவிஸ் ப்ரோக்ராம் போக முடியும். எல்லாரும் இப்போ என் முன்னாடியே முடிச்சிருங்க. ஒரு 5-6 கேள்வி தான் இது. ரொம்ப சிம்பிள். அதாவது எந்தெந்த லிங்க் என்னென்ன அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறது தான் இது. வேற எதுவுமே இருக்காது. உங்களுக்கு டெக்னிக்கல் எதுவும் கிடையாது. தயவு செஞ்சு இந்த ஸ்டார்ட் குவிஸ் அப்படிங்கறத வந்து கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிட்டு பாத்தீங்கன்னாக்கா நமது இஸ்கான் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா கோவிலின் அதிகாரப்பூர்வமான இணையதளம் எது? அதாவது இஸ்கான் மங்களூரு.com. இதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய இணையதளம். ஸோ நீங்க இதை சேவ் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் நீங்க போயிட்டு இஸ்கான் மங்களூரு.com நீங்க போட்டீங்கனாலே இந்த லிங்க் தான் வரும். அதுதான் நம்மளுடைய ஆத்தரைஸ்டு வெப்சைட் அப்படிங்கிறது வந்து நம்ம டெம்பிள்ன்றது நீங்க தெரிந்து கொள்ளணும். அந்த பட்டனை நீங்க செலக்ட் பண்ணி செக் பண்ணுங்க. கரெக்ட்னு ஆன்சர் வரும். அதுக்கு அடுத்த கொஸ்டின் யூ கேன் கண்டினியூ. நீங்க எல்லாருமே படிச்சு ஏன்னா இது எல்லாத்தையும் ஆல்ரெடி நான் சொல்லிட்டு தான் இருக்கேன். அதனால நீங்க அதை அப்படியே பார்த்து பண்ணிக்கோங்க. ஸோ ராதா கோவிந்தா யூடியூப் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி யூடியூப்ல போயிட்டு இஸ்கான் மங்களூரு ராதா கோவிந்தாதுன்னு நீங்க செலக்ட் பண்ணீங்கன்னாக்கா அந்த யூடியூப் லிங்க் வரும். அதுல போயிட்டு நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே. ஸோ ஐ டோன்ட் நோ த யூடியூப் சேனல். ஐ டோன்ட் நோ ஹவு டு ஆக்சஸ் தேர் யூடியூப் சேனல். ஸோ எஸ் பை டூயிங் இதுதான் அந்த லிங்க். காப்பி பண்ணி வச்சுக்கோங்க. ஐ வில் போஸ்ட் தட் லிங்க் ஆல்சோ இந்த சாட். அந்த டாக்குமெண்ட்லயும் வரும். இருந்தாலும் உங்களுக்கு நான் சாட்லயும் நான் வந்து போடுறேன். So this is the YouTube link. So I think Renuka Mataji, உங்களுக்கு என்ன தெரியல மாதாஜி? What you are not able to do it? Just in the link வந்து YouTube link இது நான் போட்டிருக்கிறது மேல இருக்குது YouTube link. இப்போ நீங்க இந்த டே 0 குவிஸுக்கான லிங்க் மீண்டும் ஒரு முறை போடுறேன். எல்லாரும் மாதாஜி ரேணுகா மாதாஜி இதை செலக்ட் பண்ணி ஓபன் பண்ணுங்க ஒரு குரோம்லயாவது. ஃபர்ஸ்ட் லிங்க் வந்து யூடியூப் சேனல் ஆஃப் த ஆத்தரைஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா அந்த ஆத்தரைஸ்டு யூடியூப் சேனல் ஆஃப் த இஸ்கான் மங்களூர் இது. ஸோ இதை நீங்க வந்து பண்ணுங்க. இது வந்து பாத்தீங்கன்னாக்கா இப்போ நம்ம டே 0 பண்ணிட்டு இருக்கோம். அதை நீங்க கண்டிப்பா பண்ணணும். எஸ்மா. ஸோ இதை செக் பண்ணுங்க. சாரி செலக்ட் பண்ணியாச்சு. செக். நான் அதை செலக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்க இது எல்லாத்தையுமே நீங்களே பண்ணணும். நெக்ஸ்ட் பண்ணிட்டே போங்க. ஓகே, கரெக்ட் ஆன்சர் வந்துச்சு. ஸோ எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆல் லிங்க்ஸ் போஸ்டட் இன் வாட்ஸ்அப் குரூப் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிருஷ்ணா பிரபு போட்டிருக்காரு. ஸோ தயவு செய்து பாருங்க. எங்கள் இஸ்கான் திருச்சி ராதா கோவிந்தா முகநூல் பக்கத்தை தொடர்கிறீர்களா? அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஃபேஸ்புக் வந்து ஜஸ்ட் நீங்க அதையும் பாத்தீங்கன்னாக்கா facebook.com இஸ்கான் மங்களூரு அப்படின்னு சர்ச் பண்ணீங்கனாலே, அல்லது இந்த HTTPS நிறைய பேர் ஃபேஸ்புக்ல இருந்து தான் இதுக்கு ஜாயின் ஆயிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதனால ஃபேஸ்புக்ல போனீங்கன்னா அதை லைக் பண்ணிக்கோங்க. யூ ப்ளீஸ் லைக் தட் வெப்சைட். ஸோ இது ஃபேஸ்புக்னுடைய லிங்க். அதை செலக்ட் பண்ணி நீங்க வந்து செக் பண்ணுங்க. டே 0 இப்போ முடிக்கணும். நீங்க யூ ஹாவ் டு கம்ப்ளீட். ப்ளீஸ் டூ இட் அலாங் வித் மீ. இல்லைன்னா உங்களுக்கு அது பெண்டிங் ஆயிடும். நிறைய பேர் ஹிட் பண்ணிட்டு இருக்காங்களேன்னு தெரியல. செக். எல்லாருக்கும் அதாவது பண்ண முடியறது இல்ல. somebody should raise the hand at least or put in the chat. மாதாஜி எனக்கு ஒர்க் ஆகுது அப்படிங்கிறது வந்து எஸ். பிரஜதேவி பிரியா, தேங்க்யூ மாதாஜி ஃபார் அக்னாலஜிங். எஸ், தேங்க்யூ. மைதிலி நடராஜன், எஸ் தேங்க்யூ. எனக்கு இன்னும் இது கொஞ்சம் லேக் ஆயிட்டு இருக்கு, தெரியல. அப்படியே நீங்க கண்டினியூ பண்ணுங்க. ஒரு நிமிஷம்.
அங்க எடுத்தனா ஒரு வாட்டி ரீஃப்ரெஷ் பண்ணுங்க, அது மறுபடியும் ஃபர்ஸ்ட்ல இருந்து வரும். ஐ கேன் டூ மாதாஜி. தேங்க்யூ. ஏன் இவ்வளவு ஸ்லோவா எடுத்துக்குதுன்னு தெரியலையே. இட் இஸ் டேக்கிங் லிட்டில் டைம். ஸோ இருந்தாலும் வந்து நீங்க வந்து பண்ணுங்க. இது முடிக்கணும், நீங்க டே 0 முடிச்சே ஆகணும். தயவு செஞ்சு முடிங்க. எனக்கு ஏன் இது வர மாட்டேங்குது தெரியலையே. எஸ் எஸ் எல்லாருமே ஓபன் பண்ணிருக்காங்க பிரபு. அதனால தட் மே பி த ரீசன். ஸோ அதனால டூ இட். இப்ப முடிக்கலனாலும் இன்னைக்கு உள்ள முடிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் தான் நீங்க வந்து டே 1க்கு நீங்க போகணும். ராதிகம்மா, மேக்கிங் யூ கோஹோஸ்ட். ஸோ நான் ஏதாவது மிஸ் பண்ணிட்டுனான்றது கொஞ்சம் பாருங்க. யூ வாண்ட் டு டெல் சம்திங், யூ ப்ளீஸ் டெல். ஆக்சுவலி ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இல்ல மேம், ஐ திங்க் யூ ஹவ் கவர்ட் எவ்ரிதிங். ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். ஒன்லி குவிஸ் எப்படி என்ரோல் பண்றது தான் பார்க்கணும் இல்லையா நம்ம? சோ ஒண்ணுதான். எஸ், அது ஒண்ணுதான் பார்க்கணும். இப்போ என்ன ப்ராப்ளம் ஆகுதுன்னா, குவிஸ் இன்னைக்கு எல்லாரும் ட்ரை பண்றாங்க. சோ லோட் ஜாஸ்தியா ஆறதால பஃபரிங் ஏதாவது நெட்வொர்க் உங்களது ஒருவேளை கொஞ்சம் ஸ்லோவா இருந்துச்சுன்னா ஹோல்ட் ஆகும். நீங்க கொஞ்சம் லேட்டாவோ இல்ல நாளைக்கு காலையிலயோ ட்ரை பண்ணீங்கன்னா உங்களுக்கு செட் ஆயிடும். காலையில பண்ணுங்களேன். 5 நிமிஷம் வேலை தான் இது. இந்த லிங்க் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆல்ரெடி வந்து பிரபு வந்து போட்டிருக்காரு. டிஸ்கிரிப்ஷன்ல போட்டிருக்காரா இதுல போட்டிருக்காரான்னு தெரியல, நான் பார்க்கணும். ஐ திங்க் ரெஃப்ரெஷ் பண்ண ட்ரை பண்ணுங்க. யூ கேன் ரெஃப்ரெஷ் அண்ட் ட்ரை. மறுபடியும் ஒரு தடவை ட்ரை பண்ணுங்க. நானும் ரெஃப்ரெஷ் பண்ணி தான் பண்ணிட்டு இருக்கேன். I think it should go. It's very slow. Yes. எல்லாரும் அட்டெஸ்டேஜ் இப்ப நிறைய பேட்சஸ் வேற போயின்னு இருக்கும்ல, எல்லாரும் இதுதான் பண்ணிட்டு இருப்பாங்க. Okay. You're going via the link or you're going through the site? No, link. Link, okay. Direct. அதாவது எல்லா லிங்கும் வந்து வாட்ஸ்அப்ல இருக்கு. நாளைக்கு வேணாலும் அவங்க ட்ரை பண்ணலாம். ஓகே, நாளைக்கு வேணாலும் ட்ரை பண்ணலாம். இதெல்லாம் சிம்பிள் क्वेश्चंस தான். இது வந்து உங்களுக்கு இந்த ப்ராசஸ் புரிஞ்சிக்கிறதுக்காக தான். ஸோ உங்களுக்கு எந்த டவுட்ஸ் இருந்தாலுமே கோஹோஸ்டா இருக்கிறவங்கள்ட்டையும் கேட்கலாம், வாலண்டியரா சர்வீஸ் பண்ணக்கூடிய அட்மின் கிட்டையும் கேட்கலாம், இல்ல டீச்சர் கிட்டையும் கேட்கலாம். ஸோ இதெல்லாமே வந்து நீங்க யூ கேன் ரீச் அவுட் டு எனி ஒன் அண்ட் யூ கேன் போஸ்ட் இட். இந்த 2 மணி நேரம் நாங்க ஓப்பன் பண்ணுவோம். அந்த 2 மணி நேரத்துல நீங்க அதாவது 10 o'clock ஓப்பன் பண்ணோம்னாக்கா டில் 12 வரைக்கும் ஓப்பன் ஆக இருக்கும். இல்லைன்னா 11 to 1. ஸோ எந்த டைமுக்கு ஓப்பன் பண்றோன்னு நான் கன்ஃபார்ம் பண்ணல நானு. ஸோ கன்ஃபார்ம் பண்ணிட்டு நான் வில் போஸ்ட் இட். ஸோ நீங்க அந்த சமயத்துல உங்களுக்கு எந்த டவுட்ஸ் இருந்தாலும் நீங்க அங்க ஃபில் பண்ணுங்க. கண்டிப்பா நாங்க வந்து அதுக்கு ரிப்ளை கொடுப்போம். ஓகே, ஸோ இட் இஸ் ஸ்ட்ரக் ஃபார் மீ ஆல்சோ. ஸோ நான் என்ன பண்றேன் இப்போ, நம்ம குவிஸுக்கு போயிடலாம் ராதிகம்மா. தட் வில் பி பெட்டர். எனக்கு யாராவது ஒருத்தர் உங்களுக்கு ஒரு ஐடி நான் கிரியேட் பண்றேன். நான் இப்போ ராதா மாதாஜி உங்களுடைய இமெயில் ஐடி இருந்தா கொடுங்க. ஐ வில் கிரியேட் அண்ட் தென் யூ கேன் லேட்டர் ஆன் யூ கேன் சேஞ்ச் த பாஸ்வேர்ட். ஐ வில் கிவ் ஒன் பாஸ்வேர்ட் ஸோ தட் எல்லாருமே இப்போ வந்து யூ ஹாவ் டு ட்ரை இட் அவுட் கிரியேட்டிங் த அக்கௌண்ட். இல்லைன்னா நீங்க அப்புறமா இந்த டவுட்லாம் வந்துடும் உங்களுக்கு. குவிஸ் எப்படி பண்றது தெரியலையே மாதாஜின்னு சொல்வீங்க. ஓகே, ஸோ iskanmangaluru.com ஜஸ்ட் அந்த லிங்க்ல தான் போறோம். எல்லாரும் இந்த ப்ரௌசர் அது அந்த டே 0 வேணா நாளைக்கு கூட பண்ணுங்க. இஃப் இட் இஸ் நாட் ஒர்க்கிங் ஃபைன், ப்ளீஸ் கான்சென்ட்ரேட் ஆன் திஸ் நவ். ஏன்னா இது நீங்க தெரிஞ்சு கொள்ளணும். ஸோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா இஸ்கான் மங்களூருடைய வெப்சைட். இஸ்கான் மங்களூரு ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா மந்திர். இதுதான் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ இதுதான் கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துட்டு இருக்கக்கூடிய சைட், டெம்பிள் கன்ஸ்ட்ரக்ஷன். ஓகே, ஸோ அந்த இடத்துல வந்து இருக்கக்கூடிய சைட்டு. அதுக்கப்புறம் வந்து கீதா ஆன்லைன் கோர்ஸ் பாத்தீங்கன்னாக்கா this is the ISKCON Mangalore only has done the great admin, means now so much we have done volume wise. 6.5 lakhs people have taken this course. இது வரைக்குமே 22வது பேட்ச் நடந்துட்டு இருக்கு வெற்றிகரமா பகவானுடைய கருணையால். ஸோ அதனால வந்து யூ ஆர் ஆல்சோ பிளெஸ்ட் டு அட்டெண்ட் தி செஷன். ஸோ இங்க ரெஜிஸ்டர் அப்படின்ற ஆப்ஷன்ல பாத்தீங்கன்னாக்கா அண்டர்ஸ்டாண்டிங் கீதா லெவல் 1 இருக்கும், லெவல் 2, லெவல் 3. இது வந்து டிஃப்ரெண்ட் லெவல்ஸ்க்கு ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு இந்த கோர்ஸ் ரெஜிஸ்ட்ரேஷனுக்காக கொடுத்துருக்கக்கூடிய லிங்க்ஸ். அதுக்கப்புறம் வந்து ஃப்ரீ ரிசோர்சஸ்னாக்கா இங்க வந்து ஆன்லைன் ரிசோர்சஸ் எல்லாம் இருக்கும். அதாவது பாத்தீங்கன்னாக்கா கிளிக் பண்ணீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து ஆன்லைன்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஃப்ரீ காப்பி டு டவுன்லோட், சாஃப்ட் காப்பி இங்க இருந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ 108 இம்பார்ட்டன்ட் ஸ்லோகாஸ் எல்லாம் இருக்கு. வேதா பேஸ் இங்க இருந்து லிங்க் இருக்கு. அதுக்கப்புறம் லைப்ரரி எல்லாமே, வாணிபீடியா பிரபுபாதா சொல்லி இருக்கக்கூடியது எல்லாமே இங்க இருக்கு, விளக்கங்கள் எல்லாமே. ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம இதுல இருந்து பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து நம்ம குவிஸ், இதுதான் மெயின் இம்பார்ட்டன்டான இடம். ஸோ குவிஸ்ல எல்லாருமே கவனமா கேளுங்க. அதே சமயம் இந்த iskanmangaluru.com வெப்சைட்டுக்கு போயிட்டு இந்த குவிஸ்ன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்க. ஐ வில் கிவ் 2 minutes ஃபார் தட்.
Day 0 நீங்க நாளை காலம்பர கூட பண்ணுங்க. No issues. Hare Krishna Krishna Ram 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 Hare Krishna Krishna Ram Ram ஓகே, எல்லாரும் ஓபன் பண்ணிட்டீங்களா? அங்க தமிழ் என்ற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணுங்க. ஐ திங்க் எல்லாரும் ஹிட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். எஸ், ரேணுகா மாதாஜி என்ன கேட்கணும் சொல்லுங்க. அன்மியூட் பண்ணி கேளுங்க மாதாஜி. நான் ஐ ஹவ் given you the option. I will unmute all. என்ன இது, so that you will be able to ask. ரேணுகா மாதாஜி அன்மியூட் பண்ணி கேளுங்க என்ன கேட்கணும்ட்டு. எல்லாருமே ஓபன் பண்ணிட்டு இருக்காங்க. ஹலோ ஹலோ, சொல்லுங்க மாதாஜி. இப்ப கேக்குதுங்களா மேடம்? கேக்குது, சொல்லுங்க. எனக்கு அது ஸ்பீடா பண்ண முடியலைங்க மேடம். அந்த எந்த லிங்க்குமே ஃபாலோ பண்ண முடியல. ஓகே ஓகே, நான் சொன்ன அந்த லிங்க் வந்து உங்க வாட்ஸ்அப் குரூப்லயும் போடுவேன். நிதானமா உட்காந்து இப்ப பாத்துக்கோங்க எப்படி பண்றேன். அந்த மைண்ட் ஸ்பீடா ஒர்க் ஆக மாட்டேங்குது. இன்னும் கொஞ்சம் இந்த இதுல எல்லாம் எனக்கு இந்த ஆன்லைன்ல எல்லாம் கொஞ்சம் ஜாஸ்தியா வரமாட்டேங்குது. ஓகே, அதனால என்னால கொஞ்சம் ஃபாலோ பண்ண முடியல. நோ ப்ராப்ளம், நிதானமாவே பண்ணுங்க மாதாஜி. டவுட் இருந்தா நாளைக்கு சாட் ஓபன் பண்ணாங்களா அப்ப நீங்க அட்மின்ஸ் கிட்ட கேட்கலாம் நீங்க, சரிங்களா? தெரிய மாட்டேங்குது எனக்கு. இதுல இந்த உங்க வீட்ல யாரும் ஆன்லைன்லயே ஜாஸ்தியா தெரியாது. உங்க வீட்ல யாரு இருக்காங்க? இல்லைங்க மேடம், இல்ல யாரும் இல்லைங்க. எங்க ஹஸ்பண்டே இப்பதான் இறந்துட்டாரு, ஒரு 4 months ஆச்சு. ஓகே ஓகே, தனியா இருக்கு. அந்த நோ ப்ராப்ளம். ஐ திங்க் உங்களுக்கு சம்படி யாராவது நாளைக்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ண சொல்றதுக்கு நான் பண்றேன். நானு உங்களுடைய இந்த சாட்ல உங்களுடைய ஃபோன் நம்பர் போடுங்க. சாட்ல உங்களுடைய ஃபோன் நம்பர் போடுங்க. கிருஷ்ண பிரபு அவங்களுடைய ஃபோன் நம்பர் எடுத்துக்கோங்கம்மா. எந்த இடத்துல ஓகே போடுங்க? எஸ், ஒரு நிமிஷம். ஓகே, சோ இங்க பாத்தீங்கன்னாக்கா, சோ iskanmangaluru.com குவிஸஸ்ல போயிட்டு தமிழ் செலக்ட் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், இந்த பேஜ் வரும். ஸோ இந்த பேஜ் வரும்பொழுது நீங்க வந்து என்ரோல் பண்ணணும். ஃபர்ஸ்ட் இந்த என்ரோலுக்கு லாகின் டு என்ரோல். ஏன்னா நம்ம எல்லாமே ஃபர்ஸ்ட் டைம் இல்லையா இதை நம்ம ஜாயின் பண்றது. ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னாக்கா நீங்க வந்து வருது. ஐ திங்க் எவ்ரிஒன் இஸ் ஈட்டிங் நினைக்கிறேன். சரி, ஓகே மேடம், ஃபோன் நம்பர் வந்துருச்சுங்களா? வந்துருச்சு. சரி, எனக்கு தெரிஞ்சு ராதிகம்மா வில் டூ இட். நாளைக்கு வேணா இது பண்ணிடலாமே, ஒன்லி குவிஸ் மாத்திரம். ஹரே கிருஷ்ணா மேம், இப்படி போனா இட் வில் வர்க் மேம். அதுக்கு தான் வெயிட்டிங். அப்படியா? மைட் வர்க். ஹரே கிருஷ்ணா. அது ஓபன் ஆகி பாரு, இந்த எரர் வருது பாரு. ஓ, அப்போ இட் வில் நாட் வர்க். அதோட ஸ்டாப் தான். எனக்கு கூட அது பஃபரிங் ஆயிட்டு இருக்கு. ஆமா, இட்ஸ் நாட் ஓபனிங். நிறைய பேர் ஓபன் பண்ணிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். இன் திஸ் டைம் இங்கிலீஷ் அண்ட் ஹிந்தி ஆர் இன் thousands. சோ அத ஓவர்லோட் இருக்கும் மேம். 1000 people ஹிட் பண்ணாங்கனாக்கா கஷ்டமாயிடும் இல்லையா? யாராவது ஒருத்தங்க நைட் தூங்குறதுக்கு முன்னாடி இல்ல காலையில எந்திரிச்ச உடனே ட்ரை பண்ணுங்களேன். காலையில எழுந்திரிச்சிங்கன்னா யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த சமயத்துக்கு ஜஸ்ட் நீங்க ட்ரை பண்ணி என்ரோல்னாக்கா அங்க வந்து உங்களோட பேரு, இமெயில் ஐடி இதெல்லாம் கொடுத்து, அந்த இமெயில் ஐடியை வந்து யூசர் ஐடியா வச்சு பாஸ்வேர்டு நீங்களே ஒன்று செட் பண்ணிக்கோங்க. செட் பண்ணிட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒரு மெயில் வரும். ஸோ அதாவது உங்களுடைய அந்த மெயிலுக்கே வந்து இந்த ரெஜிஸ்டர்ட் டீடைல்ஸ் அங்கே போகும். அதுக்கப்புறம் நீங்க அந்த கிரெடென்ஷியல்ஸ் யூஸ் பண்ணி லாகின் பண்ணி சாப்டர் 1 செலக்ட் பண்ணி அந்த மாதிரி பண்ணணும். நாளைக்கு மறுபடியும் நான் டெமோ கொடுக்குறேன் நான் இதை. பட் எல்லாரும் அட்லீஸ்ட் லாகின் கிரெடென்ஷியல்ஸாவது ரெடி பண்ணிக்கோங்க. நாளைக்கு யாராவது ஒருத்தர் வந்து நான் ஐ வில் கிரியேட் தி ஐடி. ஒன் டைம் வர்க் ஆச்சா இன்னைக்கு? இல்ல வர்க்கே ஆகல? வர்க்கே ஆகலமா? வர்க்கே ஆகல. இட்ஸ் நாட். பாருங்க, இங்க தான் இருக்கு. இட் ஸ்டேஸ் இன் திஸ் பேஜ் ஒன்லி. When I click this, it is going like this. Okay. I think many are hitting actually. பட் இதுக்கு மேல ஒண்ணுமே இல்லங்க. இது பண்ணிட்ட உடனே உங்களுக்கு வந்து சிஸ்டம் வர்க் ஆகும் மேம். ஒரே ஒரு செகண்ட். No, you only continue. I will be here. You only continue. இல்ல, I'm just trying. We'll give one small video on this. I think already video இருக்குல்லமா ராதிகம்மா? நமது கிருஷ்ணா பிரபு ரெக்கார்ட் பண்ணதா இருக்கு மேம். உங்களுக்கு கூட இருக்கும் இல்லையா? லாஸ்ட் இயர் எனக்கு தெரிஞ்சு நம்ம
நீங்க ஆல்ரெடி லாஸ்ட் டைம் வந்து ஐ திங்க் காயத்ரி இல்லனா ஐ திங்க் we can கிருஷ்ணா upload பிரபு that. தான் ஷேர் பண்ணீங்கல பிரபு லாஸ்ட் டைம் how to perform quiz அந்த okay, you're talking about exclusively that. ஒன்லி quiz அந்த டெமோ இருக்கு அந்த வீடியோ. சோ அத வேணா கூட நம்ம ஷேர் பண்ணலாம். நாளைக்கு நான் லைவ் டெமோ கொடுத்து அவங்கள நான் செய்ய வெச்சிருவேன். நான் டே 1 தானே, அவ்வளவு கஷ்டம் இருக்காது நாளைக்கு. நாளைக்கு கீத மகாத்மியம் சொல்லி நம்ம டே 1 வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். I have given that much. சங்கராச்சாரியாருடைய பெர்ஸ்பெக்டிவ் பார்த்து நாளைக்கு ரொம்ப அற்புதமா இருக்கும். கீத மகாத்மியம் நீங்க கேட்க உங்களுக்கே வந்து ரொம்ப அவ்வளவு நல்லா இருக்குன்னு நினைப்பீங்க சங்கராச்சாரியார் பாடி இருக்கிறத. ஸோ இட் வில் பி வெரி நைஸ். ஸோ நான் இதோட இன்னைக்கு செஷனை வந்து நிறுத்துறேன். Just 2 minutes basically. Okay, no problem. ஏதாவது டவுட்ஸ் இருந்தா கேட்கலாம். மீன்வைல் ஐ திங்க் ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கேளுங்க. டவுட்ஸ் இருந்தா கேட்கலாம். Who has doubts please raise your hands. நான் ஸ்கிரீன் ஷேர் ஸ்டாப் பண்ணிடுறேன். நீங்களே ஸ்டார்ட் பண்ணுங்க அப்புறமா. எஸ், ஸ்கிரீன்ஷாட்ஸ் ஒரு வீடியோ இருக்கு பிரபு, அதை நாங்க ஷேர் பண்றோம். லாஸ்ட் டைம் கூட நாங்க வீடியோ ஷேர் பண்ணோம்னு நினைக்கிறேன். ஓகே, ஒரே ஒரு செகண்ட் இருங்களேன் மேம். I'll just screen share. Yeah, I stopped. You only share it. Just 1 second. Okay. என்னோட ஸ்கிரீன் தெரியுதா உங்களுக்கு? தெரியுதுமா. ஓகே, சோ எனக்கு சேம் தான் உங்களுக்கு தமிழ்ல இருக்கும், பட் இப்படிதான் குவிசஸ் ஆபரேட் ஆகும். ஜஸ்ட் ஒரே ஒரு செகண்ட் பாருங்க. எஸ். சோ இப்போ என்னோட அக்கவுண்ட் தான் லாகின் பண்ணிருக்கேன். சோ நீங்க ஃபர்ஸ்ட் நீங்க இது பண்ண உங்களுக்கு தெரியும், ரெஜிஸ்ட்ரேஷன் இப்படிதான் நீங்க பண்ணி இருப்பீங்க, கரெக்ட்டுங்களா? சோ ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண அப்புறம் உங்களோட நெக்ஸ்ட் ப்ராசஸ் இந்த மாதிரி ரெஜிஸ்டர்ல போயிட்டு குவிஸ் போவீங்க. இப்போ ரெஜிஸ்டர்ல போயிட்டு குவிஸ் போயிட்டு தமிழ் நான் போல இங்கிலீஷ் பண்ணேன். ஸோ அதனால இங்கிலீஷ் இப்போ பண்ணா உங்களுக்கு வராது. ஸோ இங்கிலீஷ் கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம தமிழ்ல இங்கிலீஷ் அண்ட் தமிழ் காம்பினேஷன் தான் கொடுத்துருக்கோம். அதனால நீங்க அதான் 12 நான் வந்து இங்கிலீஷ் தான் கிளிக் பண்ணதை வச்சிருக்கேன். நோ ப்ராப்ளம். இங்க வந்து என்னோட அக்கவுண்ட் லாகின் பண்றேன். Go to my account. So just 2 minutes. ரைட். ஸோ இது மாதிரி வரும். நீங்க அக்கௌண்ட்குள்ள போனீங்கன்னா இப்போ நீங்க லாகின் பண்ணாம இதுல போனீங்கன்னா உங்களால ஆக்சஸ் பண்ண முடியாது. பட் நீங்க லாகின் பண்ணிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி உங்க நேம் காட்டும், கோர்சஸ் காட்டும். லாக் அவுட் அமிச்சா லாக் அவுட் ஆயிடும். இப்போ எல்லா லாங்குவேஜஸ் காட்டுது, பட் நீங்க வந்து தமிழ் போனீங்கன்னா உங்களுக்கு டைரக்டா வெறும் தமிழ் தான் காட்டும். நான் இது மெயின் சிஸ்டம்ல இருந்து எடுக்கிறதால நான் வெப்சைட் மூலமா போயிருக்கேன். இதுல நீங்க கிருஷ்ணா பிரபு கொடுத்த அந்த லிங்க் மூலமா போனீங்கன்னா உங்களுக்கு டைரக்டா இப்போ இந்த ஸ்கிரீன் டைரக்டா ஓபன் ஆகும். இங்கிலீஷ்க்கு பதிலா உங்களுக்கு தமிழ் இருக்கும். மேம் தமிழ் இஸ் பைலிங்குவல். ஆமா. ஓகே, சோ பைலிங்குவல் தான். தமிழ்ல என்ன ஸ்பெஷாலிட்டினாக்கா இங்கிலீஷ்லயும் கொடுத்துருக்கோம், தமிழ்லயும் கொடுத்துருக்கோம். யாருக்கு என்ன கம்ஃபர்டபிளோ. போத் வித்யா ராஜேஷ் மாதாஜி ரெண்டுமே நம்மளது பைலிங்குவல் தான். எஸ், இந்த மாதிரி பிளாக்கா இருந்தாக்கா இந்த ஐகான் வந்து நீங்க கம்ப்ளீட் பண்ணலன்னு அர்த்தம். இங்க இருக்கக்கூடிய 0% கம்ப்ளீட் அப்படிங்கிற அந்த கலர்ல வந்ததுனாக்கா தட் மீன்ஸ் யூ கம்ப்ளீட்டட். தட் ஸ்டேட்டஸ் உங்களுக்கு தெரிஞ்சு போயிடும். ஒவ்வொரு குவிஸுமே இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ நீங்க அதை வச்சு கண்டுபிடிச்சிக்கலாம். உங்களுக்கு சர்க்குலேட் ஆகுதா இப்போ? ஐ திங்க் நிறைய பேர் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதுதான் ப்ராப்ளம். டோன்ட் வரி, ஃபர்ஸ்ட் 1 or 2 days நீங்க செட்டில் ஆகலாம். ஸோ நீங்க பண்ணலாம். எஸ். ஸோ இது வந்து சிலர் மெட்டீரியல் என்னன்னு கேட்டீங்க. ஸோ இந்த கோர்ஸ் மெட்டீரியல் நீங்க டவுன்லோட் இதுக்குள்ள வரும், குவிஸ்க்குள்ள வரதுதான் இது, ரைட்? ஸோ இது பர்ச்சேஸ் புக்குக்கு போயிட்டு மறுபடியும் இதுல வந்து மேம் இது ஸ்டோர்மா
ஸ்டோர்ல நீங்க காட்டிட்டீங்கல்ல மேம்? இது ஸ்டோர் சொல்லியிருக்கேன். அப்புறம் வந்து ஆக்டிவிட்டிஸ் வந்து சொல்லல. ஓகே, ஆக்டிவிட்டிஸ் வந்து அப்கமிங் ஈவென்ட்ஸ் எல்லாம் காட்டும். நான் மெயினா அது இம்பார்ட்டன்ட் இல்லை, இந்த குவிஸுக்கு உள்ள போயாச்சு பாத்தீங்களா? சோ குவிஸ்ல வந்து ஒரு ட்ரையல் எடுக்கலாம். இந்த மாதிரி தான் கொஸ்டின் இருக்கும். நீங்க வந்து கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு இன்னொட்டே போட்டிருக்கேன். சோ உங்களுக்கு இந்த மாதிரி கரெக்ட் ஆன்சர் என்னன்னு காட்டும், எந்த பெர்ஃபெக்ட் ரெஃபரன்ஸ், எந்த வேர்ஸ் ரெஃபரன்ஸ் காட்டும். அதுக்கப்புறம் கீழே உங்களுக்கு ஒரு மரூன் கலர் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணீங்கன்னா யூ வில் கோ டு தி நெக்ஸ்ட். ரைட்? இப்போ வந்து கரெக்ட் ஆன்சர் வேணும்னா இதுல வந்து நீங்க பார்க்கலாம். அதாவது 2 ஆப்ஷன். இப்போ குவிஸ் மெட்டீரியல் நீங்க போனீங்கன்னா உங்களுக்கு எல்லா ஸ்லோகம் அதோட டிரான்ஸ்லேஷன் வந்து உங்களுக்கு தெரியும். அண்ட் தமிழுக்கு தமிழ் வருமா மேம் அந்த டிரான்ஸ்லேஷன்? ஓகே. சோ இப்போ வந்து இந்த கொஸ்டின், ஃபர்ஸ்ட் கொஸ்டின் இதுதான். அர்ஜுனா requested Krishna to draw his chariot in the middle of the army. ரேண்டமா ஒன்னு கிளிக் பண்றேன். சோ உங்களுக்கு ஆன்சர் கரெக்ட். அதனால உங்களுக்கு எப்படி இருந்தாலும் கரெக்ட் ஆன்சரா இருந்தாலும் ஃபீட்பேக் என்ன ஆன்சர், எந்த இடத்துல இருந்து வந்திருக்கு, எதெல்லாம் நீங்க படிக்கலான்றதும் இட் வில் ஷோ. சோ உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு ட்ரையல் கொஸ்டின், ஒரு ராங் ஆன்சர் கிளிக் பண்ணிருக்கோம், ஒரு ரைட் ஆன்சர் கிளிக் பண்ணிருக்கோம். இதுல 88 क्वेश्चंस அட்லீஸ்ட் நீங்க கரெக்ட் ஆன்சர்ஸ் கொடுக்கணும். அப்பதான் உங்களால நெக்ஸ்ட் சாப்டருக்கு போக முடியும். எஸ், 80% மார்க் வாங்கணும். வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ப்ராப்ளம் இல்லை. இதுதான் நான் சொன்ன மெட்டீரியல். இது இங்கிலீஷ்ல. ஆனா நீங்க அது எடுக்கிற வரைக்குமே you can take multiple rounds of quizzes in one chapter also. அது போனா அது முடிஞ்சாதான் நீங்க அடுத்த குவிஸுக்கே போக முடியும். சோ அதனால டோன்ட் வரி. நீங்க 2-3 வாட்டி தவறு எழுத்தாலும் you will get stabilized with that actually. ஓகே, சிம்பிளான கொஸ்டின்ஸ் தான். நீங்க வந்து கிளாஸ் செஷனை ஃபாலோ பண்ணீங்கன்னாக்கா ஈஸியா ஆன்சர் பண்ணிட முடியும். ஸோ நாளைக்கு நான் மறுபடியும் இந்த டெமோ வந்து பண்ணி உங்களை நான் செய்ய வைப்பேன். ஸோ இது என்னென்ன ஹைலைட்ஸ் மட்டும் நீங்க இப்போ பார்த்துக்கோங்க, அவ்வளவுதான். ஸோ நாளைக்கு கீத மகாத்மியம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் இந்த குவிஸ் பண்ணிட்டு, அதாவது நீங்க எல்லாருமே உங்க குவிஸ் லிங்க் ஓபன் பண்ணி பார்த்துட்டு என்ரோல் பண்ணின பிறகு பாத்தீங்கன்னாக்கா ஹவு யூ கேன் டூ த குவிஸ்ன்றது நாளைக்கு இன்னொரு வாட்டி, இப்போ ராதிகா எப்படி டெமோ கொடுத்தாங்களோ அதே மாதிரி ஒரு டெமோ நான் மறுபடியும் கொடுக்குறேன் நான். ஓகேங்களா? ஸோ வித் திஸ் நாளைக்குலேருந்து ஃபர்ஸ்ட் நாளைக்குலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா டெய்லி ஒரு சாப்டர் போகும். ஸோ நம்ம இப்போ சங்கல்பம் எல்லாம் முடிஞ்சது. உங்க எல்லாருக்குமே பகவானுடைய அருள் கிடைக்கட்டும்னு சொல்லிட்டு நான் இந்த செஷனை க்ளோஸ் பண்றதுக்கு முன்னாடி 6 முறை மகாமந்திரத்தை ஜபிக்கலாம். நம்ம வந்து மகாமந்திரம் என்பது ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே அப்படின்னு 6 முறை டெய்லி ஒரு 6 நம்ம வந்து ஆட் பண்ணிட்டே போவோம். இன்னைக்கு 6, நாளைக்கு பாத்தீங்கன்னாக்கா 12, அந்த மாதிரி வந்து போயிட்டே இருக்கும். ஸோ நாம வந்து இன்னைக்கு இந்த குவிஸை வந்து நான் குவிஸ் ப்ரோக்ராம் நீங்க காலையில கூட எழுந்து செக் பண்ணி பாருங்க. இட் மே ஒர்க் ஆல்சோ. அதனால நீங்க ஏதாவது டவுட்ஸ் இருந்தா நான் ஒரு 10-11 மணிக்கு சாட் ஓபன் பண்ணும்பொழுது யாருக்குன்னா ஹெல்ப் வேணும் மட்டுமே, ஒர்க் ஆகுதுன்றதுன்னா ஒருத்தர் யாராவது ஸ்னாப்ஷாட் போடுங்க. அது ஒர்க் ஆகலைன்னாக்கா என்ன இஷ்யூன்றது வந்து நீங்க வந்து அங்க வந்து டோன்ட் சென்ட் த பிரைவேட் மெசேஜஸ் டு எனி ஒன், புட் இட் இன் தட் குரூப் இட் செல்ஃப், ஸோ தட் அடுத்தவங்களுக்கும் இதே இஷ்யூ இருந்தாக்கா அதுக்கு நாங்க என்ன சொல்யூஷன் கொடுக்குறோமோ அதை அவங்களும் வந்து உபயோகப்படுத்திக்குவாங்க. இல்லைன்னா உங்களுக்கு நாங்க பிரைவேட் அனுப்பிட்டு மறுபடியும் அதை ஃபார்வர்ட் பண்ணி மீண்டும் அதை இவங்களுக்கு மறுபடியும் ஷேர் பண்ண வேண்டும்.